ஆமா. அதனால உங்களுக்கு வந்து ஆக்சுவலி இன்னைக்கு Thursday வந்து as usual நீங்க உங்களோட ப்ரோக்ராம் பிரகாரம் ஷெட்யூல் பண்ணிக்கோங்க. இல்ல இல்ல இன்னைக்கு இல்ல. எனக்கு பெர்மனன்ட்டா வந்து அவங்க டைம் ஸ்லாட் நான் மாத்திட்டேன். ஐ ஹவ் டன். ஓகே மேடம். थैंक यू. அரூர் வந்து நாளன்னைக்கு போட்டிருக்கு மாதாஜி. அப்ப ஈரோடெல்லாம் நாளன்னைக்கு. ஓ நாளைக்கு வந்து சென்னை, பாண்டிச்சேரி, வேலூர், ஓசூர், அரக்கோணம், பெரம்பலூர், கும்பகோணம், புதுக்கோட்டை நாளைக்கு. நாளன்னைக்கு வந்து திருச்சி, துறையூர், கோயம்புத்தூர், அருப்புக்கோட்டை, திருச்செந்தூர், ராமநாதபுரம், ஈரோடு, சேலம், நாகர்கோயில், மதுரை, திருநெல்வேலி நாளன்னைக்கு. ஓகே थैंक यू. Thank you மாதாஜி. மாதாஜி தர்மபுரி மாதாஜி. தர்மபுரி நாளன்னைக்கு. மாதாஜி தஞ்சாவூர் சொல்லவே இல்லையே நீங்க. தஞ்சாவூரும் நாளன்னைக்கு தான். தேங்க்யூ. மும்பை இப்போ மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா போடவே இல்லை இதுல. அப்படின்னா வெறும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மாதாஜி சென்னைக்கு எப்போ மாதாஜி? சென்னைக்கு நாளைக்கு மாதாஜி. சென்னைக்கு நாளைக்கு மாதாஜி. ஓகே மேடம். தேங்க்ஸ் ஃபார் தட். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம பிரேயர்ஸோட நம்ம இந்த செஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமோ விஷ்ணுபதாய कृष्ण पृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् नामिने नमो विष्णुपदाय कृष्ण पृष्ठाय மணிமேகலை மாதாஜி கொஞ்சம் நீங்க பாத்துக்கோங்க. நமோ விஷ்ணுபதாய कृष्ण पृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पश्यताय देशधारिणे जय कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे
Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Jaya Radha Govinda Radhe. Jaya Radha Govinda Radhe. Jaya Gauranitai, Jaya Gauranitai, Jaya Gauranitai, Jaya Gauranitai, Nitya Prabhu, Jaya Prabhupada, Jaya Prabhupada, Jaya Prabhupada, Jaya Prabhupada, Nitya Gaura Hari Bol, Nitya Gaura Hari Bol, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாம் எல்லாரும் இப்போ 20வது பதத்தை பார்க்க போகின்றோம். நாபியாம் ஸ்திததம் ஹ்ருதி அதிரோப்ய தஸ்மாத் உதான கத்யோரசி தம் ஞயேன் முனிஹி ததோ அனுசந்தாய தீயாய மனஸ்விஹி ஸ்வதாலு மூலம் சனகைர் நயேதஹ. எஸ் புஷ்பா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாபியாம் சிதிதம் ஹ்ருதி அதிரோப்ய தஸ்மாத் உதான கத்யோரசி தம் நயேன் முனிஹி ததோனு சந்தாய தியாமனஸ்வி ஸ்வதாலு மூலம் சனகைர் நயேத. நாபியாம் நாபியின் மேல் ஸ்திதிதம் அமைந்துள்ள ஹிருதி இதயத்தில் அதிரோப்பிய வைப்பதன் வழியாக தஸ்மாத் அங்கிருந்து உதான எழுப்பும் கத்திய சக்தி உரசி மார்பின் மேல் தம் அதன் பின் நயேத் இழுக்க வேண்டும். முனி தியானிக்கும் பக்தன் ததக அவற்றை அனுசந்தாய தேடுவதற்கு என்றே தியா புத்தியால் மனஸ்வி ஆழ்ந்த யோசனையில் இருக்கும் சுவதாலு மூலம் மேல்வாயின் மூலஸ்தானம் சனகை மெதுவாக நயேத உள்ளே கொண்டு வரப்படக்கூடும். ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி மாதாஜி. தியானத்திலிருந்து பக்தன் உயிர் மூச்சை நாபியிலிருந்து மேலேயுள்ள இதயத்திற்கு மெதுவாக தள்ளி அங்கிருந்து மார்புக்கு பிறகு வேல்வாயின் மூலஸ்தலமா இருக்கும் அங்கிருந்து மார்புக்கும் பிறகு மேல்வாயின் மூலஸ்தானத்திற்கும் தள்ள வேண்டும். புத்தியால் சரியான இடங்களை அவன் கண்டறிய வேண்டும். பொருளுரை. உயிர் மூச்சின் சுழற்சியில் 6 கரங்கள் உள்ளன. புத்தியுள்ள பக்தி யோகி புத்தியுடனும் ஆழ்ந்த சிந்தனையுடனும் வரமாட்டேங்குது மாதாஜி. ஓகே, நான் மாத்தவே இல்லை மாதாஜி, அப்படியே தான் வச்சிருக்கேன். ஆழ்ந்த ஓகே. உயிர் மூச்சின் சுழற்சியில் 6 கரங்கள் உள்ளன. புத்தியுள்ள பக்தி யோகி புத்தியுடனும் ஆழ்ந்த சிந்தனையுடனும் இவ்விடங்களை கண்டறிய வேண்டும். மேலே குறிப்பிட்டப்பட்டிருப்பது சுவாதிஷ்டான சக்கரம் அல்லது உயிர் மூச்சின் உற்பத்தி ஸ்தானம் எனப்படும். இதற்கு மேலேயும் வயிற்று பகுதி மற்றும் நாபி ஆகியவற்றுக்கு சிறிது கீழேயும் இருப்பது மணிப்பூரக சக்கரமாகும். மேலே உள்ள பிரதேசத்தை தொடர்ந்து தேடும் பொழுது இதயத்தில் உள்ள அநாகத சக்கரத்தை ஒருவன் அடைகிறான். பிறகு அதற்கு மேலே மேல்வாயின் மூலஸ்தானத்தில் உயிர் மூச்சை நிறுத்தும் பொழுது விசுத்தி சக்கரத்தை ஒருவன் அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
ஐ திங்க் மேலும் இந்த தியான பயிற்சிகளை பத்தி தான் இன்னும் இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. நாபியாம் ஸ்திததம் ஹிருதி அதிரோப்ய தஸ்மாத் உதான கத்ரோயசி தத் நயேன் முனிஹ ததோ அனுசந்தாய ததியா மனஸ்விஹி ஸ்வதாலு மூலம் சனகை நயோதி. மூலாதார சக்கரத்துல இருந்து அடுத்து நம்ம அடி வயிறு இருக்கக்கூடிய அந்த பகுதி வந்து சுவாதிஷ்டம் என்று சொல்லப்படுகின்றது. சோ அப்படியே ஸ்லோவா அந்த மூச்சை வந்து நம்ம வந்து மூலாதாரத்துல இருந்து ஒவ்வொரு சக்கரத்திலயுமே வந்து எடுத்துட்டு வரணும். ஒரு அந்த மூச்சை விட்டு விட்டு எடுக்கக்கூடாது. அந்தந்த அந்த சக்கரத்துல வரும்போது நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகே, இது வந்து தியான பயிற்சிகள்ல வரக்கூடியது, யோக பயிற்சிகள்ல. உயிர் மூச்சின் சுழற்சியில் 6 கரங்கள், அதுதான் மூலாதாரத்தை தவிர்த்து நீங்க வரும்பொழுது சுவாதிஷ்டம், மணிப்புரா, அநாதா, விஷுத்தா, அக்ஞா மற்றும் சஹஸ்ராரா. சோ இத்தனை நம்ம வெளியே விடுறதே இந்த மூச்சு வந்து வெளியில இருந்து சஹஸ்ராரால தான் விடணும்ன்றது வந்து இந்த மூச்சு பயிற்சிகளை வந்து நம்ம வந்து இங்கே வந்து சொல்லப்பட்டு வருகின்றது. நம்ம சுகதேவ் கோஸ்வாமி அவர்கள் வந்து எடுத்துரைத்து கொண்டே வருகின்றார். ஆழ்ந்த சிந்தனையுடன் இவ்விடங்களை கண்டறிய வேண்டும். எஸ், நம்மளால அதை ஃபோக்கஸ் பண்ணணும். அந்த இடத்துல ஒவ்வொரு முறையும் தியான பயிற்சி செய்யும் பொழுது ஒவ்வொரு சக்கரத்தின் மீதும் நம்ம வந்து தியான பயிற்சிகள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு குரு அவங்கவுங்களுடைய ரியலைசேஷன் பிரகாரமும் அவங்க வந்து சில குருமார்கள் 3 ஓக்காரங்களை சொல்ல வைப்பாங்க. ஸோ இதெல்லாமே அவரவர்கள் என்ன ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுடைய வழி பரம்பரை வாயிலாக வரதை வந்து அவங்க செய்கிறார்கள். சோ நாமெல்லாம் எந்த இதுல இருக்கோமோ அந்த இது பண்ணணும். நாமெல்லாம் பக்தியில தான் இருக்கோம். நமக்கு இந்த யோக பயிற்சிகளை பற்றி சொல்லி கொடுக்குறவங்க எதுவுமே கிடையாது இஸ்கான்ல. we are not doing only பக்தி. எவ்ரிவேர் 18 அத்தியாயங்களே கூட நம்ம பக்தி ஒண்ணுதான் மேன்மையாக செய்கின்றோம். நமக்கு தெரிஞ்சது பக்தி. சோ இந்த சக்கரங்களை பத்தி நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. தானா இந்த சக்கரங்கள் வந்து ஆக்டிவேஷன் வந்து பகவானே பார்த்துக்குவார். நமக்கு எது தேவையோ, நமக்கு எது நன்மை, நமக்கு எது தேவை, நமக்கு என்ன தேவையோ அவர் பார்த்துக்குவார் அப்படிங்கிற அந்த திடமான நம்பிக்கையோட நம்ம பக்தி மட்டும் எடுத்துட்டு போகலாம். இது ஒண்ணுதான் நம்மளால செய்ய முடியும் ஈஸியா, இல்லையா? சோ சக்கரங்களை ஃபோக்கஸ் பண்ணி பண்றதுன்றது நமக்கு கஷ்டமான காலம். சோ நமக்கு ஒரு வழிநடத்துதல் கண்டிப்பாக தேவை. இந்த யோக பயிற்சிகள் எல்லாம் நம்மளால தானா செய்ய முடியாது. பர்சன் ஷுட் பி கைடட் ஆக்சுவலி. அதனால நாம எருமே இதுல எல்லாம் போய் நீங்க யாரும் ட்ரை பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு சக்கரத்துக்குள்ளேயும் மாட்டின்ட்டு வெளியே வரத்துக்கு கூட, அதாவது அதே மாதிரி ஆஸ்ட்ரல் டிராவல்ஸ் போறவங்களா ரட்சணைக்கு கூட அவங்களுடைய குரு தேவை. சோ போனா அந்த ஆத்மா திரும்பி வந்து அந்த கூட்டுல வந்து சேரணும், இல்லையா? சோ அந்த மாதிரி பயிற்சிகள்லாம் நம்ம வந்து தயவு செஞ்சு தெரியாம கூட நீங்க செய்திடாதீங்க. சோ யூ நீட் ஒன் பர்சன்ஸ் சப்போர்ட். சோ அது வந்து ஒரு ஆத்தியாத்மிகத்துல வந்து நிலை பெற்ற, அதாவது உன்னதமான ஒரு ஆத்மாவா இருக்கக்கூடிய ஒரு குரு ஆச்சாரியா அவங்களால மட்டுமே நம்மள வந்து ரட்சிக்க முடியும். அதனால இந்த மாதிரி பயிற்சிகள் வந்து நம்ம என்னன்றதை வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஸோ டோன்ட் ட்ரை அப்படிங்கறது வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லணும்னு விரும்புறேன். நான் ஆழ்ந்த சிந்தனையுடன் இவ்விடங்களை கண்டறிய வேண்டும். எஸ், அந்த இடம் எது, இந்த ஆக்ஞா சக்கரத்துல இருந்து மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டம் எங்க இருக்கு, மணிப்புரா எங்க இருக்கு, அநாதா எங்க இருக்கு, அதே மாதிரி விஷுத்தர் எங்க இருக்கு, அதே மாதிரி வந்து ஆக்ஞா சக்கரம் எங்க இருக்கு, சஹஸ்ராரா. யூல் பி ஏபிள் டு ஃபீல் எனர்ஜிஸ். அதாவது அந்த இடம் வந்து ஹெவியா ஆகுற மாதிரி உங்களால அந்த சக்கரத்தை வந்து கண்டறிய முடிந்தால் யூ கேன் ஃபீல் தட் ஹெவினஸ். அந்த எனர்ஜி லெவல்ஸ் வந்து அங்க வந்து தங்கும். ஸோ தட் இஸ் த ரைட் பிளேஸ் அப்படிங்கறது வந்து புரிந்து கொள்ளலாம். ஸோ ஆனா இதுக்காக வந்து உட்காந்து நீங்க அந்த பயிற்சிகளுக்கு எல்லாம் போக வேண்டாம். யூ கேன் ஜஸ்ட் ஃபீல் பண்ணலாம். ஸோ மேலே குறிப்பிட்டபடி சுவாதிஷ்டான சக்கரம் அல்லது உயிர் மூச்சின் உற்பத்தி ஸ்தானம், அங்கதான் நம்மளுடைய உற்பத்தி ஸ்தானமே வந்து மூச்சினுடைய உற்பத்தி ஸ்தானம் அங்கதான் ஏற்படுகின்றது. அதாவது நாபிக்கும் அதே மாதிரி மூலாதாரத்துக்கு மத்தியில இருக்கக்கூடியது ஆக்சுவலி. ஸோ அதுக்கப்புறம் வயிற்றுப்பகுதி மற்றும் நாபி ஆகியவற்றுக்கு சிறிது கீழே இருப்பதும் மணிப்புரா சக்கரம் ஆகும். அதுக்கு மேல மணிப்புரா சக்கரத்து மேல இந்த ஹிருதய சென்டர் பாயிண்ட்ல இருக்கிறது வந்து அநாத சக்கரம். அதுக்கு மேல வந்து இந்த கழுத்தாண்ட வரக்கூடியது வந்து விஷுத்த நாடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவ்வாறு ஒவ்வொரு சக்கரத்திலையுமே வந்து ஒரு தியான பயிற்சியில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஒரு யோகி வந்து ஸோ அந்தந்த இடங்கள்ல ஃபோக்கஸ் பண்ணி அவனுடைய தியான பயிற்சிகளை வந்து செய்கின்றான். ஸோ டீடைல்ஸ் ஆஃப் தியான பயிற்சி எதுவுமே இங்க கொடுக்கல. ஆனால் எவ்வாறு செய்வது என்பது நமக்கும் தெரியாது. ஒன்லி வி கேன் ஃபோக்கஸ், அவ்வளவுதான். எஸ் பிரேமா மாதாஜி, நெக்ஸ்ட் ஸ்லோகம். தஸ்மாத் புருஹோர் அந்தரம் உன்னயேதஹ நிருத்த சப்தாய தனோ அனபேக்ஷஹ சத்தித்வா முகூர்த்தார்த்தம் அகுந்தஹ திருஷ்டீர் நிர்பித்ய மூர்த்தன் விஸ்ருஜேத் பரம் கதஹ. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தஸ்மாத் ப்ருவோர் அந்தரம் உன்னயேத நிர்த்த
சித்தசப்தா யதனோ நபேக்ஷக சித்வா முகூர்த்தார்த்தம் அகுந்தக திருஷ்டிர் நிர்பித்ய மூர்தன் விசுர்ஜேத் பரம் கதக. தஸ்மாத் அங்கிருந்து புருவங்களின் அந்தரம் இடையில் உன்னை ஏத்த உள்ளே கொண்டு வர வேண்டும். நிறுத்த அடைப்பதன் மூலம் சப்த 7 ஆயத்தன உயிர் மூச்சு வெளியேறும் வழிகள் அனபேக்ஷ எல்லா ஜட இன்பங்களில் இருந்தும் விடுபட்டு ஸ்தித்வா வைத்திருப்பதால் முகூர்த்தக நொடி நேரத்தின் அர்த்தம் பாதி அகுந்த பரம பதத்தை சென்றடைவதற்கு திருஷ்டி தனது இலக்கை எவ்வாறு பதித்து விட்டவன் நிர்பித்ய குத்தி மூர்த்தன் மூளை துவாரம் விஸ்ருஜேத் அவன் உடலை உகுத்து விட வேண்டும். பரமன் கதக சென்ற பின். மொழிபெயர்ப்பு. அதன் பிறகு பக்தி யோகி உயிர் மூச்சை புருவங்களுக்கு மத்தியில் மேலே தள்ள வேண்டும். பிறகு உயிர் மூச்சு வெளியேறும் 7 துவாரங்களை அடைத்த பின் பரமபதத்தை சென்றடையும் அவனுடைய குறிக்கோளில் அவன் உறுதியாக இருக்க வேண்டும். ஜட இன்பத்திற்குரிய எல்லா ஆசைகளிலிருந்தும் அவன் முற்றிலும் விடுபட்டவனாக இருந்தால் மூளை துவாரத்தை அடையும் அவன் பிறகு பகவானை அடைந்து தன் பௌதீக தொடர்புகளை எல்லாம் விட்டுவிட வேண்டும். பொருளுரை. எல்லா பௌதீக தொடர்புகளையும் கைவிட்டு பரமபதத்தை சென்றடையும் முறை இங்கு சிபார்சு செய்யப்பட்டுள்ளது. ஒருவன் ஜட இன்பத்துக்கான ஆசையிலிருந்து முற்றிலும் விடுபட்டிருக்க வேண்டும் என்பது நிபந்தனையாகும். ஆயுளுக்கும் புலனுகருக்கும் ஏற்ப வெவ்வேறு தரங்களில் ஜட இன்பங்கள் இருக்கின்றன. வாழ்வில் மிக நீண்ட ஆயுளுடன் கூடிய புலனுகரை பற்றி மிக உயர்ந்த பகவத்கீதையில் 9.20 குறிப்பிடப்பட்டுள்ளது. அனைத்தும் ஜட இன்பங்கள் மட்டுமேயாகும். பிரம்மலோகத்திலும் கூட இத்தகைய நீண்ட ஆயுள் ஒருவனுக்கு தேவையில்லை என்பதில் உறுதியான நம்பிக்கை வேண்டும். பௌதீக வசதிகளால் கவரப்படாமல் பகவானின் வாசத்தலத்திற்கு அவன் திரும்பி செல்ல வேண்டும். உன்னதமான வாழ்வு முறையால் இத்தகைய ஜடப்பற்றை களைவது சாத்தியமானது என்று பகவத்கீதையில் 2.59 கூறப்பட்டுள்ளது. பரம் திருஷ்டுவா நிவர்த்ததே. ஆன்மீக வாழ்வை பற்றிய பூரண அறிவு ஒருவனுக்கு இருந்தால் அல்லாது ஜட ஈர்ப்பிலிருந்து அவனால் விடுபட முடியாது. ஆன்மீக வாழ்வு பல வகைப்பட்ட நிலை இல்லாதது என்று பிரச்சாரமானது ஜீவராசிகளை தவறான பாதையில் செலுத்தி ஜட இன்பங்களால் மேன்மேலும் அதிகமாக கவரப்பட செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு குறிப்பிட்ட வகுப்பை சேர்ந்த அறிவுவாதிகளால் செய்யப்படும் அபாயமான விளம்பரமாகும். இதனால் அறிவு பற்றாக்குறையாக உள்ளவர்கள் பரம் அல்லது பரமனை பற்றிய எந்த உண்மையையும் அறிய முடியாது. பிரம்ம உணர்வு பெற்ற ஆத்மாக்கள் என்ற தங்களை தாங்களே அவர்கள் பொய்யாக புகழ்ந்து கொண்டாலும் பல வகைப்பட்ட ஜட இன்பங்களை அனுபவிக்க அவர்கள் விரும்புகின்றனர். இப்பதத்தில் குறிப்பிடப்பட்டதை போல் புத்தியில் தாழ்ந்தவர்களான இவர்களால் பரமனை பற்றிய எவ்வித கருத்தையும் அறிய முடியாது. எனவே பகவானை அவர்களால் அடைய முடியாது. வைகுண்ட லோகங்களில் உள்ள பகவானின் உன்னத அறிவு பற்றிய முழு அறிவு பக்தர்களுக்கு உண்டு. இங்கு அகுண்ட திருஷ்டி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அகுண்டம் என்பதும் வைகுண்டம் என்பதும் ஒரே கருத்தையே குறிக்கின்றன. ஆன்மீக உலகில் உள்ள பகவானுடனான சகவாசத்திலும் தனது நோக்கத்தை பதித்திருப்பவனால் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே ஜட தொடர்புகளை கைவிட முடியும். பரம் எனப்படும் இதுவும் பகவத்கீதையில் சில இடங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள பரமதாம என்று சொல்லும் ஒன்றேயாகும். பரம் தாமத்துக்கு செல்பவன் ஜட உலகத்திற்கு மீண்டும் திரும்பி வருவதில்லை. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்தை அடைந்தாலும் இத்தகைய சுதந்திரம் சாத்தியமில்லை. 2 கண்கள், 2 நாசி துவாரங்கள், 2 காதுகள் மற்றும் வாய் ஆகிய 7 துவாரங்கள் வழியாக உயிர் மூச்சு வெளியேறுகிறது. பொதுவாக சாதாரண மனிதன் ஒருவன் இறக்கும் பொழுது அவனது வாய் வழியாக அது வெளியேறுகிறது. ஆனால் மேலே குறிப்பிடப்பட்டுள்ளதை போல் தனது சொந்த வழியில் உயிர் மூச்சை கட்டுப்படுத்தும் யோகி தலையில் உள்ள மூளை துவாரத்தின் வழியாக உயிர் மூச்சை விடுகிறான். ஆகவே யோகி குறிப்பிட்ட 7 துவாரங்களையும் அடைத்து விடுகிறான். இதனால் உயிர் மூச்சு இயற்கையாகவே மூளை துவாரத்தின் வழியாக வெடித்து வெளியேறுகிறது. இதுவே சிறந்த பக்தன் ஒருவன் ஜட சம்பந்தத்தை விட்டொழித்ததன் அறிகுறியாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எவ்வளவு விஷயங்கள் இல்லையா?
சோ நம்ம இந்த உடல் என்னும் நகரத்திற்கு 9 கதவுகள் உண்டு இல்லையா? இந்த 9 கதவுகள் வந்து நம்ம வந்து இந்த 7மே நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். அதாவது 7 சக்கரங்கள் டிஃப்ரெண்ட். ஆனா இந்த 7 கதவுகளை கண்டிப்பாக வாய், கண்கள், காதுகள், நாசிகள் இது எல்லாவற்றையுமே இது 7மே வந்து பாத்தீங்கன்னாக்கா அடைக்கப்பட்டு அதுக்கப்புறம் இந்த 7 சக்கரத்தின் வாயிலாக அந்த மூச்சு காற்றை நிறுத்தி இங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு யோகத்தில் நிலை பெற்ற ஒரு யோகி வந்து பக்தனாக இருப்பவன் இறுதியில வந்து பகவானை சேர்கின்றான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எஸ், அவன் ஞான யோகியா இருக்கலாம், நிஷ்காம கர்ம யோகியா இருக்கலாம். ஆனால் பக்தியில அவன் நிலை பெறும்போது மட்டும்தான் இறுதியில தே ஷுட் கல்மினேட் இந்த பக்தி அப்படிங்கிறது வந்து நம்ம 4வது அத்தியாயத்திலையும் படிச்சிருக்கோம், 5வது அத்தியாயத்திலையும் படிச்சுட்டே இருக்கோம். அதாவது பகவத்கீதையில வர்றது சில ஸ்லோகங்கள் எல்லாமே. சோ அவ்வாறு உயிரை விடும் அந்த யோகி யோக நிலையில் இருக்கக்கூடியவன் அவன் இந்த மாதிரி சக்கரங்களை உபயோகப்படுத்தி இறுதியில பக்தியில எடுத்துட்டு போகும் பொழுது அந்த பிரம்ம நிலையை காணும் பொழுது பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது அவன் பகவானை போய் சேர்கின்றான் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிந்த, அதாவது 4th 5th சாப்டர்ஸ்ல எல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அதே தான் இங்கேயும் வந்து நாம வந்து பிரபுபாதர் ரெஃபரன்ஸ் கொடுத்து இங்க எழுதியிருக்கார். சோ இந்த 2 கண்கள், 2 நாசிகள், 2 காதுகள், வாய், இந்த 7 அதை தவிர்த்து நம்ம பிறப்பு உறுப்புகள் மற்றும் வந்து கழிவு உறுப்புகள். சோ அது ரெண்டும் வந்து தானாக அது வந்து ஒர்க்கிங் சென்சஸ்ல வந்துடுறது. அது வந்து இந்த அதாவது ஞானேந்திரியங்கள்ல வர்றது கிடையாது, அது கர்மேந்திரியங்கள்ல வருது அந்த ரெண்டுமே. சோ அது வந்து தானாக வந்து இயங்கக்கூடியது. நம்ம அந்த உயிரை விடும்பொழுது அது ரெண்டுமே வந்து இட் இஸ் அதனுடைய ஃபங்க்ஷனாலிட்டி மட்டும் தான் செய்யுமே வழி அது நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஆனா இது எல்லாமே நம்ம கட்டுல பண்ணணும். வி ஹாவ் டு கெட் இட் அண்டர் அவர் கண்ட்ரோல். அதாவது கண்ணு பாக்குறது, காது கேட்கறது, சுவாசித்தல் வந்து நுகர்தல் வந்து நம்ம வந்து பகவானுக்கு கொடுத்த மலர்களை நுகர்தல், இந்த மாதிரி வந்து வி ஹாவ் டு கண்ட்ரோல். ஸோ நல்லவைகளை மட்டுமே நம்ம வந்து எடுத்துக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிமினேஷன்ல வந்து இந்த புலன்கள் வந்து மேம்பட்டு இருக்க வேண்டும், டிவைனா அது வந்து மாறப்பட்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தெய்வீக அம்சத்தை இந்த புலன்கள் எல்லாம் பெறும் பொழுது இது எல்லாமே இந்த சக்கரங்களுடைய ஆக்டிவேஷன்ல வந்து கண்டிப்பாக ஒரு யோகியால வந்து இந்த உடலை விட்டு நல் மார்க்கத்துல இருந்து பகவானிடத்தை வந்து சேர முடியும். அதாவது இந்த சகசிராரா சக்கரத்திலிருந்து அவனால வந்து வெளியேற முடியும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்குது. ஆனா அவன் பக்தியில வந்து முடிவடையணும். அவன் யோக பயிற்சிகளை எவ்வளவு பண்ணியிருந்தாலும் இறுதியில பகவான் மீது அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த பக்தியில வந்து அவன் நிலை பெற வேண்டும். அதாவது பரமாத்மா ஸ்வரூபமோ இல்லை வந்து தோன்றாத அருவத்தினுடைய அது மேலேயோ அதுல இருந்த பிரம்ம ஜோதியில போய் கலக்கிறார்கள். சோ பகவான் மேல அதாவது 4 கரங்களுடையவர்கள் இது எல்லாமே வந்து நம்ம வந்து பக்தியில வந்து கல்மினேட் பண்ணா மட்டும்தான் நம்ம வந்து பகவானுடைய திருத்தலத்தை வந்து எந்த ரூபத்துல சேரணுமோ அந்த ரூபத்துல போய் நாம சேர்ந்து விடுகின்றோம். சோ தஸ்மாத் புருஹோர் அந்தரம் உன்னயேத் நிருத்த சப்தாய தனே அனேப்ஷக சத்தித்வா முகூர்த்தார்த்தம் அகுந்தக திருஷ்டேர் நிர்பித்யா மூர்த்தன் விஸ்ருஜேத் பரம் கதக. அதாவது பரமனை வழியக்கூடிய வழிகளை பற்றி இங்கே வந்து எடுத்துரைக்கப்படுகிறது. அதன் பிறகு பக்தி யோகி ஆகி, அதாவது நம்ம பக்தியில வந்து நிலை பெறணும். சோ நீ ஞானத்தில் இருக்கலாம், இல்லை நிஷ்காம கர்மத்தில் இருக்கலாம், அதாவது செயல்களை அப்படி எடுத்துட்டு போனாலும் இறுதியில வந்து பக்தி கொஞ்சமாவது பக்தி இருந்தா மட்டும்தான் பகவானை சேர முடியும். இல்லை என்றால் அவர்கள் வந்து மீண்டும் இந்த பிரபஞ்சத்துல வந்து அவர்கள் வந்து பிறவி எடுக்க வேண்டியதுதான். சோ உயிர் மூச்சை புருவங்களுக்கு மத்தியில் உள்ள மேலே தள்ள வேண்டும். அதாவது இந்த ஆக்ஞா சக்கரத்துக்கு தள்ளணும். விசுத்தால இருந்து நம்ம வந்து ஆக்ஞாக்கு வரணும். சோ போன ஸ்லோகம் வரைக்கும் நம்ம விசுத்தாவை பார்த்தோம். இந்த ஸ்லோகம் வந்து நம்ம பார்க்கறது ஆக்ஞா மற்றும் சகசிராராக்கு நம்ம பார்க்கின்றோம். சோ பிறகு உயிர் மூச்சு வெளியேறும் 7 துவாரங்களை அடைத்த பின், அதாவது நம்ம இழுத்துக்கிட்டே வரும்போது ஒவ்வொரு துவாரமா அது வந்து கிளியர் ஆயிட்டே வர்றது இல்லையா? அடைத்த பின் இந்த 7 துவாரங்கள் என்பது நம்மளுடைய ஞானேந்திரியங்களை பற்றி சொல்வது. 2 காதுகள், 2 நாசிகள், 2 கண்கள் மற்றும் வாய், இந்த 7மே வந்து நம்ம வந்து 7 துவாரங்களாக கருதப்படுகின்றது, வாயில்கள் அப்படின்ட்டு. சோ குறிக்கோளாக அதாவது பின் பரமபதத்தை சென்றடையும் அவனுடைய குறிக்கோளில் அவன் உறுதியாக இருக்க வேண்டும். சோ ஜட இன்பத்திற்குரிய எல்லா ஆசைகளிலும் அவன் முற்றிலும் விடுபட்டவனாக இருந்தால் மூளை துவாரத்தை அடையும் அவன் பிறகு பகவானை அடைந்து தன் பௌதீக தொடர்புகளை எல்லாம் விட்டுவிட வேண்டும். சோ இவ்வாறாக ஒரு யோகியினுடைய அவருடைய பிரயாணம், அதாவது அவங்களே வந்து இந்த பிரபஞ்ச விட்டு செல்லணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது, ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுக்கு ஆயுட்காலம் முடிஞ்சிருக்காது, பட் தே வாண்ட் டு லீவ்.
அந்த அந்த சமயத்தை வந்து யோகிகளால வந்து கண்டிப்பாக முடியும். ஒரு யோகி வந்து 80 வயது வரைக்கும் இருக்கணும்னா கூட 65 66 வயதுல வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லணும்ன்ற ஒரு நிர்பந்தம் அவர்களை சுற்றி எழும்பொழுது கண்டிப்பாக அவர்கள் இந்த மாதிரியான பயிற்சிகள்ல இருந்து அவர்கள் இந்த சகசிராரா வழியாக பகவானுடைய தலத்தை போய் சேர்கிறார்கள். எப்பொழுது என்றால் பக்தியில் அவர்கள் வந்து நிலை பெறும் பொழுது. சோ எல்லா பௌதீக தொடர்புகளும் இது நம்ம சாதாரண மக்களுக்கு இதெல்லாம் பயிற்சி செய்ய நமக்கு முடியாது இல்லையா? நமக்கு தெரிஞ்சது பக்தி, அது ஒண்ணு நம்ம செய்யலாம். அதுல ஸ்திரமா இருந்துட்டு அந்த நம்ம வந்து பகவான் நமக்கு என்ன கொடுக்குறாரோ அதை ஏத்துக்கலாம் அப்படிங்கிற அந்த பக்குவம் நமக்கு வரணும். பரமபதத்தை சென்றடையும் முறை இங்கு சிபாரசு செய்யப்பட்டுள்ளது. சோ பௌதீக தொடர்புகளை எவ்வாறு கைவிட்டு நம்ம வந்து பரமபதத்தை செல்ல முடியும் என்ற இந்த 2 ஸ்லோகத்துல நம்ம வந்து தெரிந்து கொள்கின்றோம். அதற்கு தியான பயிற்சிகள்ல நாம வந்து முழுமை அடைந்திருக்க வேண்டும். ஒரு குருவனுடைய அதாவது பாத்தீங்கன்னா வழிநடத்துதல்ல தான் நாம் இதெல்லாம் செய்யணும். ஏன்னா அவர் எல்லாம் உண்மையை வந்து கண்டிருப்பார். அவரும் அந்த பயிற்சியில வந்து அதாவது நிலை பெற்று இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு குருவால மட்டுமே நமக்கு வந்து வழி நடத்த முடியும் என்பதுவே நிபந்தனையாக. ஆயுளுக்கும் புலன் நுகர்வுக்கும், அதாவது நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கையில நம்ம எவ்வளவு நாள் இருப்போமோ அதுக்கும் புலன் நுகர்வுக்கும், அதாவது சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்கும் ஏற்ப வெவ்வேறு தரங்களில் ஜட இன்பங்கள் இருக்கின்றன இல்லையா? நம்ம புலன்கள் வந்து எந்த விதத்துல நம்ம வந்து சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கிறது, அந்த நம்மளுடைய ஆயுளுக்கும் அந்த புலனுக்கும் ஏற்றவாறு நம்ம வந்து நம்ம மனசு பிளஸ் நம்மளுடைய செயல்பாடுகள் வந்து நடத்தி செல்கின்றது. சோ நாம இந்த புலன் நுகர்வை வந்து நம்ம வந்து மடைமாற்றி நம்ம வந்து பக்தியில எடுத்துட்டு போகும்போது அதுல நம்ம பேரானந்தத்தை நாம அடைகின்றோம். இல்லை என்றால் சிற்றின்பத்தில் தான் நம்ம வந்து நம்மள கீழே இறக்கி தள்ளி விடுகின்றோம். சோ எதுவுமே நம்ம மனசு பொறுத்துதான். சோ நீண்ட ஆயுளுடன் கூடிய புலன் நுகர்வை பற்றி மிக உயர்ந்த பகவத்கீதையில் வந்து பாத்தீங்கன்னாக்கா 9.20 குறிப்பிடப்பட்டுள்ளது. அனைத்தும் ஜட இன்பங்கள் மட்டுமே ஆகும் இந்த பிரபஞ்சத்துல. பிரம்மலோகத்தில் கூட அதேதான். இதற்கு கொட்டகைய நீண்ட ஆயுள் ஒருவனுக்கு தேவையில்லை. அங்கேயும் வந்து அவன் நிறைய நாள் வசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அங்கிருந்து அவன் நன்னிலை அடைந்து பகவானுடைய திருநாட்டை சேர்வதற்கான அந்த மார்க்கத்தை தான் அவன் தேடிக்கொள்ள வேண்டுமே ஒழிய சோ பிரம்மலோகத்திற்கு போன பிறகு அதுவே நித்தியவாசம் என்று நினைக்க கூடாது. சோ தேவை என்பது உறுதியான நம்பிக்கை வேண்டும். பௌதிக வசதிகளில் கவரப்படாமல் பகவானின் வாசத்தலத்துக்கு அவன் திரும்பி செல்ல வேண்டும். இதுதான் ஒவ்வொரு உயிர்வாழினுடைய இலக்கும் கூட. உன்னதமான வாழ்வு முறையால் இத்தகைய ஜடப்பற்றை களைவது சாத்தியமானதே என்று பகவத்கீதையில வந்து 2.59 குறிப்பிடப்பட்டுள்ளது. எஸ், அதாவது நம்மளால வந்து இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வாழ்க்கைக்கு நாம இந்த பிரபஞ்சத்துல இருக்கும் பொழுதே நம்ம தயார் பண்ணிக்கலாம். இங்க இருக்கும் பொழுதே இந்த பௌதீக பந்தங்களிலிருந்து நாம வந்து துண்டித்துக் கொள்ளலாம். எவ்வாறு என்றால் நம்மளுடைய ஆசைகளை வந்து ஜீரோ பண்ணிடணும். நமக்கு ஆசைகளே இருக்கக்கூடாது. எதன் மேல் ஆசைகள்? நம்ம செய்யக்கூடிய செயல்களுடைய பலன்கள் மேல் ஆசைகளை வச்சுக்கூடாது. எஸ், இந்த பௌதீக உலகத்துல நம்ம செய்ய வேண்டிய செயல்கள் செய்துதான் ஆகும். நம்ம கர்மங்களை செய்யணும். ஆனா அதனுடைய பலன்கள் மேல நாம பற்று என்பது வைக்கவே கூடாது. அனைத்தும் அவருடைய பாதங்களுக்கு சமர்ப்பணம் என்று நினைச்சிட்டு செய்யும் பொழுது அந்த கர்மங்கள் நமக்கு பந்தப்படுவதே கிடையாது. உண்மையிலே நம்மளை பந்தப்படுத்துவது கர்மங்கள் கிடையாது. கர்மங்கள் மேல் வச்சிருக்கக்கூடிய நம்மளுடைய அளப்பரிய ஆசைகள் தான். அததான் நம்மள வந்து இந்த பிரபஞ்சத்திற்கு திருப்பி எடுத்துட்டு வந்து இங்க விடுகின்றது ஆக்சுவலி. சோ பரம திருஷ்டுவா நிவர்த்தே, அதாவது ஆன்மீக வாழ்வை பற்றிய பரிபூர்ண அறிவு ஒருவனுக்கு இருந்தால் அல்லாது ஜட ஈர்ப்பிலிருந்து அவனால் விடுபட முடியாது. அப்சல்யூட்லி அழகான வார்த்தை இது. ஆன்மீகத்தின் மீது ஒருவருக்கு நம்பிக்கை வேண்டும், பற்று வேண்டும், அதே மாதிரி அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் வேண்டும். ஆன்மீகத்தை ஒருவரால் இந்த 3 செயல்களும் செய்ய முடிந்தால் கண்டிப்பாக ஜட ஆசைகள் என்பது அவர்கள் ஈஸியா வந்து துறக்க முடியும். அந்த செயல்களில் அவர்கள் சதா சர்வகாலம் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் எஸ், நம்ம ஃபேமிலியை ரட்சிக்கணும், நம்ம பிள்ளைகளுக்கு நல்வழி காட்டணும், நம்ம மனைவியை வந்து கடைசி வரைக்கும் பாதுகாக்கணும், எஸ் நம்மளுடைய கடமையா இருக்கக்கூடிய நம்மளுடைய உத்தியோகத்தை நம்ம கவனிக்கணும். இது எல்லாமே வந்து பௌதீகத்துல நாம செய்ய வேண்டியதுதான். ஆனால் எவ்வாறு செய்ய வேண்டும் என்றால் எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி, அது எவ்வாறு என்றால் பக்தியோடு செய்யும் பொழுது இது எல்லாம் பகவான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதாவது சேவைக்காக நமக்கு அதை ஏற்றுக்கொண்டு நாம செய்யும் பொழுது நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு கர்மத்திலையுமே நாம வந்து
பலனை எதிர்பார்க்காமல் எடுத்து செல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த பலன்கள் நமக்கு பந்தப்படுவதே கிடையாது. அனைத்தும் பகவானின் அவருடைய பாதங்களில் சமர்ப்பிக்கும் பொழுது அந்த பலன்கள் நமக்கு வந்து நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து சேருமே ஒழிய நாம் அந்த கர்மங்களை நாம அனுபவிக்கிறது கிடையாது. பாவங்களா இருந்தா அதை அவர் வந்து நிவர்த்தியும் செய்கின்றார். ஏனென்றால் நாம் அதை பந்தப்படுத்திக் கொள்வதில்லை. அதே மாதிரி புண்ணியங்கள் நம்ம அக்கௌண்ட்ல இருந்து அதற்கேற்றவாறு பலனையும் அவர் வழங்குகின்றார். ரெண்டுமே அவர் தான் மேனேஜ் பண்றார் நம்ம ஹிருதயத்துல உட்கார்ந்துட்டு. நெக்ஸ்ட் வந்து ஆன்மீக வாழ்வு பல வகைப்பட்ட நிலை இல்லாதது என்ற பிரச்சாரமானது ஜீவராசிகளை தவறான பாதையில் செலுத்தி ஜட இன்பங்களால் மேலும் மேலும் அதிகமாக கவரப்பட செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு குறிப்பிட்ட வகுப்பை சேர்ந்த அருவவாதிகளால் செய்யப்படும் அபாயமான விளம்பரமாகும். அதாவது பர்சனல் ஃபார்ம் அண்ட் இம்பர்சனல் ஃபார்ம், இது ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய வேறுபாடு. அதாவது இம்பர்சனல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து they will always see the அருவம், அவ்வளவுதான். பகவான் சக்தி ரூபம் அதோட சரி. அவங்களுடைய நிலை உணர்தல் வந்து the ஃபர்ஸ்ட் லெவல்லே வந்து நிறைவுபடுகின்றது. அங்கே எந்த விதமான பந்தத்தையும் நாம ஏற்படுத்தி கொள்வதே கிடையாது இல்லையா? ஏனென்றால் நம்மளுடைய இலக்கே பகவானோட அங்கே அந்த இணைவது ஒன்றுதான், அவரோட மர்ஜிங். அதாவது இந்த ஆத்மாவையே ஆத்ம ரூபத்தை கொன்று நாம வந்து பகவானோட வந்து இணைந்து விடுகின்றோம், இன்டெகிரிட்டி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பர்சனல் ஃபார்ம் நிறைய இடங்கள்ல பகவான் சொல்லிண்டே வரார் பர்சனல் ஃபார்ம் தன்னுடைய ரூபத்தை பற்றி. சோ அதன் மீது நம்பிக்கை வைத்து பகவான் மீது அதாவது ரிலேஷன்ஷிப் எடுத்து போறவங்க அதற்கு மேலேயும் இவங்க போய் இணைந்து விடுகின்றார்கள். அதற்கு மேற்பட்டு இவர்கள் எந்த செயலிலுமே ஈடுபடுவது கிடையாது. அதனால வந்து இதெல்லாம் மாயை என்று அவர்கள் வந்து பல்வேறு நிலைகளை வந்து அவர்களால் வந்து புரிந்து கொள்ள முடியாமல் அவங்களுடைய பிரச்சாரமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தவறான இதுல செல்கின்றது. ஏனென்றால் பகவானுடைய ரூபமே மாயை, இந்த பிரபஞ்சமே மாயை, அவருடைய ரூபமே மாயை என்று அவர்களுடைய பிரச்சாரம், அது தவறுதலான பிரச்சாரம். ஸ்வயம் பகவானே வந்து பகவத்கீதையில் நிறைய இடங்கள்ல வந்து தன்னுடைய ரூபத்தை வந்து வெளிப்படுத்தி கொண்டே இருக்கார். சோ நான் தன்னுடைய பர்சனல் ஃபார்மை பத்தி சொல்லிட்டே இருக்கார், சச்சிதானந்த ரூபத்தை பற்றி சொல்லி கொண்டே இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அவருடைய வார்த்தைகள்ல வந்து நாம கூட தவறாக பேசலாம், நம்மளுடைய தாட் ப்ராசஸ் கூட தவறாகலாம், நாம உணர்தலும் வந்து தவறாகலாம். ஆனால் வேதங்கள் எப்பொழுதுமே தவறாகாது அப்படிங்கிறத அந்த திண்ணமான நம்பிக்கை வந்து நம்ம ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஸ்வயம் பகவானே வந்து இந்த வேதங்கள்ல வந்து சொல்லியிருக்கார். வேதத்தினுடைய நாயகனே அவர்தான் இல்லையா? சோ வேதம் என்றாலே என்ன? ஞானம் என்று பொருள். அதை வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து வழி நடத்தி செல்லக்கூடியவர் அவர்தான். அந்த வேதங்கள் ரூபத்துல நமக்கு எல்லாமே வழங்கப்பட்டிருக்கின்றது. அதிலிருந்து நாம வந்து எடுத்து வாசிக்கும் பொழுது அதுல செகண்ட் தாட்டே நமக்கு வரக்கூடாது. அதனால நம்ம உணர்தல் எப்படி வேண்டும் என்றால் இருக்கலாம். என்னுடைய உணர்வு ஒரு மாதிரி இருக்கலாம், உங்களோ எல்லாருடைய இண்டிவிஜுவல் ரியலைசேஷனே ஒவ்வொரு பாதையாக இருக்கலாம். அதுல நமக்கு தவறு வரத்து கூட சான்சஸ் உண்டு. ஏனென்றால் நாம் எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள், இந்த பிரபஞ்சத்துல வந்து குறையுடைய புலன்களோட பிறந்தவர்கள். அப்படி இருக்கும் பட்சத்துல நம்மளுடைய உணர்தலும் தவறாக இருக்கலாம். ஆனால் வேதங்கள் எப்பொழுதுமே தவறு உரைப்பது கிடையாது அப்படிங்கிற ஒரு திண்ணமான நம்பிக்கையோட தான் நம்ம வந்து செயல்படணும். அதனால அருவவாதிகள் வந்து சொல்லப்பட்டிருப்பது போல பகவான் வெறும் ஆற்றல் மாத்திரம் கிடையாது, அவருக்கு ரூபமும் உண்டு என்பதை வந்து நிறைய ஸ்லோகங்கள்ல வந்து நம்ம வாசிக்கும் பொழுது இந்த தவறுதலான பிரச்சாரத்தை நாம வந்து வழிநடத்தப்பட கூடாது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துல வந்து நம்ம பிரபுபாதர் நமக்கு வந்து எடுத்துரைக்கின்றார். சோ அதனால் அறிவு பற்றாக்குறையாக உள்ளவர்கள், ஏனென்றால் அவர்களுடைய உணர்தல் என்னும் அந்த நிலை அவ்வளவுதான். அதனால் அவர்களை நாம் தவறாக நினைக்க கூடாது. ஆனால் அவர்கள் தவறான பிரச்சாரம் செய்வதை நாம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது. சோ யாரையுமே நம்ம வந்து we should never evaluate, அதாவது ஜட்ஜ்மெண்டல் இதுல நம்ம என்னைக்குமே போகக்கூடாது. இவர் இப்படிப்பட்டவர், அவர் அப்படிப்பட்டவர் அப்படிங்கிற அந்த ஜட்ஜ்மெண்டல வந்து நம்ம என்றைக்குமே வந்து விட்டுடணும். ஆனா சொல்லப்பட்டிருக்க கருத்து வந்து கரெக்டா தப்பா என்றதை மட்டும் நாம் அனலைஸ் செய்யணும். அதுதான் நம்மளுடைய கடமை. சோ யார் எது சொன்னாலும் அவர்கள் சொன்னார்களே என்று சொல்லக்கூடாது. இந்த இதுல சொல்லப்பட்டிருக்கு இப்படி, சோ இது கரெக்டா இல்லையான்ற அனலைசேஷன் மட்டும் தான் நம்ம எடுத்துட்டு போறோம். சோ நெக்ஸ்ட் வந்து அறிவு பற்றாக்குறை உடையவர்கள் பரம் அல்லது பரமனை பற்றி எந்த உண்மையும் அறிய முடியாது. எஸ், ரூபமற்றவர்களுடைய உணர்தல் வந்து ரூபம் இருக்கக்கூடிய அந்த நிலையை அவர்களால் வந்து உணர்வது கிடையாது. ஏனென்றால் அதுவே மாயை என்று சொல்லக்கூடியவர்கள் அதனுடைய உண்மையான ரூபத்தை அவர்களால எப்பொழுதுமே கண்டறிய முடியாது. பிரம்ம உணர்வு பெற்ற ஆத்மாக்கள் என்று தங்களை தாங்களே அவர்கள், அதாவது அகம் பிரம்மாஸ்மி என்று அவர்கள் நானே கடவுள் என்று சொல்லக்கூடிய அவர்கள் பார்த்தீங்கன்னாக்க பொய்யாக புகழ்ந்து கொண்டாலும் பல வகைப்பட்ட ஜட இன்பங்களை அனுபவிக்க அவர்கள் விரும்புகின்றனர். இப்பதத்தில் குறிப்பிட்டதை போல புத்தியில் தாழ்ந்தவர்களான இவர்களால் பரமனை எந்தவித கருத்தையும் அறிய முடியாது.
அதாவது பகவானுடைய உண்மையான எல்லாமே பார்ஷியல் ரியலைசேஷன் தான், அதாவது பாதி பாதி தான் அவர்களுடைய உணர்வுகளை. சோ நெக்ஸ்ட் ஹையஸ்ட் லெவலா நம்ம வந்து உணரக்கூடிய அந்த பகவானுடைய ரியலைசேஷன் வரும்போதுதான் முழுமையாக அவரை பற்றி நம்மளால தெரிந்து கொள்ள முடியும். வைகுண்ட கோலோகங்களை பற்றி எல்லாம் பகவானின் உன்னதொரு அறிவு பற்றி உறவு பற்றி முழு அறிவு அத்தகைய இது வந்து பக்தர்களுக்கு மட்டுமே உண்டு. சோ தோன்றாத அருவத்தை வந்து வெறுமனே ஆற்றல் என்று எண்ணக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக கிடையாது. ஏனென்றால் அவர்களுடைய உணர்தல் வந்து இந்த ஃபர்ஸ்ட் லெவல் பிரம்மன் நிலையிலே வந்து நின்று விடுகின்றது. அகுண்ட திருஷ்டி அப்படின்னா அகுண்டம் என்றால் வைகுண்டம் என்று கருத்து என்பது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஸ்லோகத்துல ஆன்மீக உலகிலும் பகவானுடான சகவாசத்திலும் தனது நோக்கத்தை பதித்திருப்பவனால் மட்டுமே, அதாவது ஒரு பக்தனால் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே ஜடத்தொடர்புகளை வந்து ஈஸியா நம்மளால விட முடியும். இவ்வளவு யோக பயிற்சிகள் எல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. மனசை வந்து நம்ம வந்து கிளியரா வச்சுட்டோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி பகவான் இங்கதான் வாசம் பண்றார் அப்படிங்கறது வந்து நம்மளால உணர முடியும். நம்ம ஏதாவது பேசுறோம்னா கூட நல்ல வகையில் அனைத்தும் பகவானுடைய அவருடைய வழி நடத்துதல் தான் செய்கின்றோம் என்பதையும் நம்மளால உணர முடியும். யூ கேன் ஃபீல் தட் செல்ஃப் ரியலைசேஷன் என்றது என்னன்னாக்கா காட் ரியலைசேஷன் தான். ஹிருதயத்துல இருக்கக்கூடிய பரமாத்மாவை நாம உணர்கின்றோம். தன்னுணர்வு பாதையில நாம சென்று நாம் யார் என்பதை நாம புரிந்து கொள்கின்றோம். பரம் எனப்படுவதும் இதுவும் பகவத்கீதையில் சில இடங்களில் குறிப்பிட்டுள்ள பரம் தாமா என்பதும், அதாவது பரமனும் பரமதாமமும் வேறு இல்லை, அவர் எல்லாமே ஒன்றுதான். அவரும் அவருடைய ரூபமும் அவரும் அவருடைய நாமங்களும் எல்லாம் ஒன்றே. அதற்கும் அதாவது ஒன்றுக்கொன்று வேறுபாடே இல்லை என்பதை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். ஜட உலகின் மிக உயர்ந்த லோகத்தை அடைந்தாலும் இத்தகைய சுதந்திரம் வந்து சாத்தியமே இல்லை. அதாவது ஜட உலகத்துல மிக உயர்ந்த லோகம் எது? பிரம்மலோகம். அங்கே சென்றாலும் நமக்கு விடுதலை கிடையாது. அங்கே சென்றாலும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு வரணும், இல்லை அங்கிருந்து நம்ம வந்து வைகுண்டம் போகணும். இது தவிர்த்து வேற எந்த வழியுமே கிடையாது. அந்த ஸ்தலமும் வந்து நித்தியமற்ற ஸ்தலம் தான். ஏனென்றால் இந்த மகா பிரளயம் ஏற்படும் பொழுது அனைத்தும் பகவானுக்குள்ளேயே சென்று அடங்கி விடுகின்றது. சோ தட் இஸ் ஆல்சோ எ டெம்பரரி ஒன்லி. அதனால நித்தியமான இடம் வந்து பகவான் இருக்கக்கூடிய வாசஸ்தலம் அது ஒண்ணுதான் அப்படிங்கறது வந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டும். சோ இந்த 7 அதாவது பாத்தீங்கன்னாக்கா புலன்கள், அதாவது 2 கண்கள், 2 நாசி துவாரங்கள், 2 காதுகள் மற்றும் வாய், இந்த 7 தாரங்கள் வழியாக உயிர் மூச்சு வெளியாகிறது. சோ ஒருத்தருக்கு காதுல போகலாம், ஒருத்தருக்கு கண்ணிலேயே வந்து பாத்தீங்கன்னா பிராணனை விடக்கூடிய தன்மை, ஒருத்தருக்கு வந்து நாசி துவாரத்துல, ஒருத்தருக்கு வந்து வாயில. சோ எந்த ஆர்கனை நம்ம வந்து அதிகமாக உபயோகப்படுத்தி இருக்கின்றோமோ அந்த ஆர்கன் வழியாகத்தான் நாம வந்து நம்மளுடைய உயிர் வந்து பிரியும் என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். சோ நிறையவே நம்ம வந்து ஒன்லி பாக்குறதுலயே நம்மளுடைய பார்வையை வந்து உபயோகப்படுத்துகின்றோம், நிறைய பேசுறதே கிடையாது அப்படிங்கிறவங்க வந்து அவங்களுடைய உயிர் மூச்சு வந்து அந்த கண் வழியாக செல்லலாம். சில பேருக்கு காதுல கேட்கறது மட்டும்தான், பார்க்கக்கூடிய செயலையும் அதிகமாக ஈடுபட மாட்டார்கள். ஒன்னும் செவனமே கேட்டுட்டு இருப்பாங்க. அந்த செவனத்தையே நிறைய கேட்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய உயிர் மூச்சு காது வழியாக கூட செல்லலாம். சில பேருக்கு நாசி துவாரம். சோ அவர்களுடைய செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து பகவானுக்கு சம்பந்தப்பட்டதாக இருக்கும் பொழுது அந்த நாசியை அதிகமாக உபயோகப்படுத்தினால், அதாவது பகவானுடைய மலர்களை, அவருக்கு அணிவித்த மலர்களை வந்து நுகர்றது. சோ இந்த மாதிரி வந்து அந்த நாசியை நம்ம எவ்வாறு அதிகமாக உபயோகப்படுத்துகிறோமோ சோ அவங்களுடைய உயிர் பிரியக்கூடிய தன்மையும் நாசியிலிருந்து போகலாம். சில பேர் பகவானை பற்றி பேசுதால் அவரை பற்றி நினைவு கொள்ளுதல், ஸ்மரணம் செய்யறது, அது அதிகமாக நம்ம இந்த வாயை உபயோகப்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உயிர் பிரிவது என்பது இந்த வாயின் வழியாக இருக்கலாம். சோ உயிர் மூச்சு இதெல்லாம் நார்மலான ஒரு பக்தனுக்கு வந்து ஏற்படக்கூடியதோ இல்ல நார்மலான ஒரு மனிதனுக்கு கூட. சோ அவன் உயிர் பிரியக்கூடிய விதம், எங்கே செல்லக்கூடிய இலக்கு மட்டும்தான் வேறு. பக்தனுக்கு வைகுண்டம், சாதாரண மனிதர்கள் அவரவர்களுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு சொர்க்கத்திற்கோ நரகத்திற்கோ இல்லை மேலுலகங்கள் எந்த ஒரு லோகத்திற்கோ அவர்கள் வந்து செல்கின்றார்கள். சோ உயிர் பிரியக்கூடிய விதம் இது. சோ ஆனா எங்கே செல்வார்கள் என்ற இலக்கு வந்து அவர்களுடைய கர்மங்களை பொறுத்து அமைகின்றது. ஆனால் மேலே குறிப்பிட்டுள்ளதை போல தனது சொந்த வாழ்வில் உயிர் மூச்சை கட்டுப்படுத்தும் யோகி. ஆனா ஒரு யோகியானவன் வந்து இந்த 7 துவாரங்களை அடைத்து சகசிராரா வழியில வந்து இந்த உலகத்தை விட்டு செல்கின்றான். இதுவே சிறந்த பக்தன் ஒருவன் ஜட சம்பந்தத்தை விட்டொழித்ததின் அறிகுறியாகும். இவன் பக்தன் கூட வந்து இத்தகைய செயலை வந்து புரிய முடியும். அதாவது ஞானத்தில் நிலை பெற்று இறுதியில பக்தியில வரக்கூடிய ஒரு யோகியானவன் தன்னுடைய
இந்த பிராணனை வந்து சகசிராரா வழியாக வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு வெளியேற்றுகின்றான். சோ இது வந்து இப்படியாக நம்ம இந்த சுவாச பயிற்சி, இந்த தியான பயிற்சியில நிலை பெற்றவர்கள் பக்தியில வரும்பொழுது எவ்வாறு என்பதை இந்த 2 ஸ்லோகத்துல வந்து அழகாக சுகதேவ கோஸ்வாமி அவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார். எஸ்பி விஜயகுமாரி மாதாஜி, நெக்ஸ்ட் நீங்க வாசிங்க. யதி பிரஷ்யாசன் நிருப பாரமேக்ஷிதயம் வைஹாஷானம் உதயத் விஹாரம் அஷ்டாதிபத்யம் குணசன்யவாயே சஹைவ கச்சேன் மனசேந்திரியஸ்யஹ. எஸ் வாசிங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யதி பிரயாஸ்யன் நிரூப பராமேஷ்டியம் அஹை வைகாயாசனம் உதயத் விகாரம் அஷ்டாதிபத்யம் குணசன்னிவாயே சகைவ கச்சேன் மனசேந்திரியைச்ச. யதி இருந்தாலும், பிரயாஸ்யன் ஓர் ஆசையை, பராமரிப்பது, நிரூப ஓ அரசனே, பராமேஷ்டியம் ஜட உலகை ஆளும் கிரகம், வைகாயாசனம் வைகாயாசஸ் என்று அறியப்படும் ராசிகளின் உத கூறப்படுகிறது. யத் என்ன, விகாரம் இன்பத்திற்குரிய இடம், அஷ்ட ஆதிபத்தியம் அஷ்ட சித்திகள், குண சன்னிவாயே 3 இயற்கை குணங்களை கொண்ட உலகில், அத்தோடு ஏவ நிச்சயமாக, கச்சேத் செல்ல வேண்டும், மனசா மன கூடவே செல்கிறது, இந்திரியை புலன்களும் கூட. மொழிபெயர்ப்பு. ஆனால் அரசனே, மிக உயர்ந்த கிரகமான பிரம்மலோகத்திற்கு செல்வது அல்லது வைகாயாசர்கள் என்பவர்களுடன் விண்வெளியில் பிரயாணம் செய்வது போன்ற அஷ்ட சித்திகளை அடைவது அல்லது லட்சக்கணக்கில் உள்ள கிரகங்களில் ஏதேனும் ஒன்றில் ஒருவித சூழ்நிலையை விரும்புவது போன்ற முன்னேற்றமான ஜட இன்பங்களுக்குரிய ஆசையை யோகி வைத்திருப்பானாயின், பௌதீகமான மனதையும் புலன்களையும் அவன் தன்னுடன் எடுத்து செல்ல வேண்டியிருக்கும். பொருளுரை. உயர்ந்த கிரக அமைப்புகளில் தாழ்ந்த கிரக அமைப்புகளில் உள்ளதை விட ஆயிரக்கணக்கான மடங்கு அதிகமான புலனின்ப வசதிகள் உள்ளன. மிக உயர்ந்த கிரக அமைப்புகள் பிரம்மலோகம் மற்றும் துருவ நட்சத்திரம் போன்ற கிரகங்களை கொண்டுள்ளன. அவை அனைத்தும் மகர் லோகத்திற்கும் அப்பால் உள்ளன. அக்கிரகங்களில் வசிப்பவர்களுக்கு அஷ்ட சித்திகளும் அற்புத சக்தியும் அளிக்கப்பட்டுள்ளது. அவை அனிமா சித்தி ஓர் அணுவை போல் சிறியதாக மாறக்கூடிய சக்தி. லகிமா சித்தி மென்மையான ஓர் இறகை விட லேசாக மாறுதல். பிராப்தி சித்தி எது எங்கிருந்தாலும் அதை பெரும் சக்தி. மகிமா சித்தி மிக கரமானதை விட கனமாக மாறுவது. ஈசித்துவ சித்தி அற்புதமான ஒன்றை தடையின்றி படைப்பது அல்லது விருப்பம் போல் எதை வேண்டுமானாலும் அழிக்கும் சக்தி. வசித்துவ சித்தி எல்லா ஜட வஸ்துக்களையும் கட்டுப்படுத்தும் சக்தி. பிரகாமிய சித்தி எந்த ஆசைகளையும் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய சக்தியை பெற்றிருத்தல். காமா வாசா இதா சித்தி மனம் போனவாறு ஆசைப்பட்ட வடிவத்தையோ அல்லது உருவத்தையோ மேற்கொள்ளக்கூடிய சக்தி. மேற்கண்ட அஷ்ட சித்திகளை அடைய அற்புதமான யோக பூரணத்துவ முறைகளை அவர்கள் கற்கவோ பயிலவோ தேவையில்லை. அந்த உயர் கிரகங்களில் வசிப்பவர்களுக்கு இத்தகுதிகள் அனைத்தும் இயற்கையின் வெகுமதிகளைப் போல் சர்வசாதாரணமானவை ஆகும். விண்வெளியில் பிரயாணம் செய்வதற்கு எந்த விதமான இயந்திர உதவியும் அவர்களுக்கு தேவையில்லை. நொடிப்பொழுதில் ஒரு கிரகத்திலிருந்து வேறெந்த கிரகத்திற்கு வேண்டுமானாலும் விரும்பியவாறு பிரயாணம் செய்ய அவர்களால் முடியும். மண்ணுலக வாசிகளால் ஆகாய விமானங்களின் உதவி இல்லாமல் மிக அருகாமையில் உள்ள கிரகத்துக்கு கூட பிரயாணம் செய்ய முடியாது. ஆனால் பெரும் சாமர்த்தியம் உடையவர்களால் அத்தகைய உயர் கிரகவாசிகளால் அனைத்தையும் மிக சுலபமாக செய்துவிட முடியும். அத்தகைய கிரக அமைப்புகளில் உண்மையில் என்ன இருக்கிறது என்பதை அனுபவித்தறிய பௌதிகவாதி விரும்புவதால் அனைத்தையும் நேரடியாக காண அவன் விரும்புகிறான். உலக அனுபவத்தை பெறும் ஆவலுள்ளவர்கள் உலகம் முழுவதிலும் பிரயாணம் செய்வதைப் போலவே புத்தியில் தாழ்ந்த ஆன்மீகியும் அக்கிரமங்களை பற்றிய பல அற்புத தகவல்களை பற்றி கேள்விப்பட்டு அவற்றை குறித்து சிறிது அனுபவத்தை பெற ஆசைப்படுகிறான்.
தற்போதுள்ள பௌதீகமான மனதுடனும் புலன்களுடன் அங்கு சென்று தனது ஆசையை சுலபமாக நிறைவேற்றிக் கொள்ள ஒரு யோகியால் முடியும். ஜட உலகை அடக்கி ஆள வேண்டும் என்பதே பௌதிகத்தில் ஆழ்ந்துள்ள மனதின் முக்கிய விருப்பமாகும். மேலே குறிப்பிடப்பட்டுள்ள எல்லா சித்திகளும் உலகை அடக்கி ஆள்வதற்குரிய அம்சங்களாகும். பொய்யானதும் நிலையற்றதுமாகிய ஒரு பொருளின் மீது ஆதிக்கம் செலுத்துவதில் பகவத் பக்தர்கள் அதிக ஆசை கொண்டவர்கள் அல்ல. மாறாக பக்தன் ஒருவன் பரம அதிகாரியாக பகவானால் ஆளப்பட விரும்புகிறான். பரம ஆளுநராகிய பகவானுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்ற ஆசை உன்னதமானதாகும். எனவே ஆன்மீக ராஜ்யத்தில் நுழைய அனுமதி பெறுவதற்கு இத்தகைய மன தூய்மையை ஒருவன் பெற வேண்டும். பௌதிக மனதால் ஒருவன் பிரபஞ்சத்தில் உள்ள மிகச்சிறந்த கிரகத்தை அடைய முடியும். ஆனால் ஒருவரும் பகவானின் ராஜ்யத்திற்குள் நுழைய முடியாது. புலன் நுகர்வில் ஈடுபடாத புலன்கள் தெய்வீக தூய்மை பெற்றவை என்று அழைக்கப்படுகின்றன. புலன்களை பகவானின் உன்னத அன்பு தொண்டில் முழுமையாக ஈடுபடுத்தும் பொழுது ஜட பாதிப்புகளால் அவை களங்கப்படுத்தப்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, அழகான விளக்கம். சோ நம்ம இங்க பார்க்கும் பொழுது எதி பிரயாசயன் நிருப பாரமேக்ஷித்யம் வைஹாயசானாம் உதயத் விஹாரம் அஷ்டாதிபத்தியம் குணசன்யவாயே சஹைவ கச்சேன் மனசேந்திரியஸ்ய. அதாவது நம்ம இந்த சித்திகள், நம்ம மேல் உலகங்களுக்கு, நம்மளுடைய புண்ணிய காலங்கள், நம்ம எப்பொழுது பௌதிகத்துல மனசை நிலைநிறுத்தி கொண்டு அநேக புண்ணிய காரியங்கள் செய்தால் மேல் உலகங்களுக்கு செல்கின்றோம், பகவானுடைய இடத்திற்கு செல்வது கிடையாது இல்லையா? அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அங்கே செல்லும் பொழுது அஷ்ட சித்திகளை அவர்கள் அடைகின்றார்கள். சர்வசாதாரணமாக அங்கே இருப்பவர்களுக்கு இது ஒரு குவாலிட்டி. ஸோ நம்ம எப்படி அனிமல்ஸ்ல இருந்து நாம டிஃபரெண்டா இருக்கும் இல்லையா? ஸோ நமக்கு புத்தி என்பது காமன் குவாலிட்டியா பகவான் நமக்கு கொடுத்திருக்காரு. ஸோ அந்த மாதிரி கம்பேரிசன்ல அனிமலுக்கு கிடையாது, புத்தி என்பது கிடையாது, நமக்கு உண்டு. இந்த மனசு புத்தி நம்ம செயல்படுத்துகின்ற அந்த விதம் மனிதனுக்குவே பெக்யூலர் குவாலிட்டி இந்த பௌதிக இயற்கையில. அதே மாதிரிதான் அங்கே செல்லும் பொழுது நம்ம சாதாரண மனிதனை விட அங்கே செல்லக்கூடிய அந்த உயிர் வாழி அநேக புண்ணியங்களை செய்த அத்தகைய உயிர் வாழி சொர்க்கலோகங்கள், அதுக்கப்புறம் பிரஜாபதி லோகம், இல்லைன்னா மகர் லோகம், அதுக்கப்புறம் இல்லைன்னா பிரம்மலோகம், இந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் நமக்கு மேல இருக்கக்கூடிய இடங்களுக்கு செல்லும் பொழுது அந்த இடத்திற்கு தகுந்த மாதிரி குவாலிட்டிஸ் எல்லாமே அந்த உயிர் வாழிக்கு அந்த உயிர் வாழி அடைகின்றான். சோ ஒருவேளை அவன் பிரம்மலோகம் அந்த சத்தியலோகத்தை அடையும் பொழுது இந்த அஷ்ட சித்திகளை உடையவனாகவே ஆகின்றான். சோ அவனால இந்த பௌதிகத்துல இருந்த அதே எண்ண ஓட்டங்கள் இருந்தால் அங்கேயும் சென்று இந்த மாதிரியான செயல்கள், பௌதிகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்களில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ள நினைக்கக்கூடிய அந்த கீழான இயல்பு தான் அது. சோ ஒரு இவ்வளவு நல்ல காரியங்கள் செய்த ஒரு மனிதர் தன்னை ஒரு உயர்வான இடத்திற்கு செல்ல வேண்டும், பகவானிடத்தில் செல்ல வேண்டும் என்ற அந்த நினைவுதான் வர வேண்டும். அதை தவிர்த்து நாம செய்தக்கூடிய அந்த புண்ணியங்கள் அதெல்லாமே அதனுடைய பலனை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அவனுடைய ஈர்ப்பு எல்லாமே இந்த பௌதீகத்து சம்பந்தப்பட்டதாகவே இருக்கின்றது. அதனால அந்த புண்ணிய காலங்கள் இருக்கிற வரைக்குமே அங்கே வாழக்கூடிய பிராப்தத்தை பெற்று புண்ணிய காலம் முடிந்த பிறகு மீண்டும் இந்த பௌதீகத்துல பிறவி எடுக்க வேண்டிய அவசியம் ஆகின்றது. நோக்கம் என்ன? அதுதான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு உயிர்வாழிகளும் தன்னுடைய கர்மங்களை எவ்வாறு செயல்படுத்துகிறார்கள், அதே மாதிரி அந்த கர்மங்களுடைய இலக்கு அவர்களுக்கு எங்கே அவர்கள் எடுத்து செல்லணும்னு நினைக்கிறாங்க. இது எல்லாம் பியூர்லி இண்டிபெண்ட். நம்ம எல்லாருமே அந்த விஷயத்துல நாம தான் அதை செயல்படுத்தணும்னு நினைக்கிறோமே ஒழிய பகவான் நினைக்கிறது கிடையாது. நமக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மட்டும்தான் கொடுக்குறாரு. ஆனா நற்பாதையையும் நம்ம எந்த சுயமான லாபத்துக்கான பாதையும் நாம தான் ஏற்படுத்தி கொள்கின்றோம். நம்ம நற்பாதை என்பது பகவானுடைய இடத்திற்கு நாம செல்லணும் நம்ம மனசு ஏற்படும் பொழுது அதற்கான செயல்பாடுகளில் நாம் ஈடுபடுகின்றோம். அதை தவிர்த்து நாம செய்யறதெல்லாம் நாம ஏன் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு அந்த ஈர்ப்போடு நம்ம செய்யும் பொழுது இந்த பௌதீக பந்தத்திலேயே நம்ம கட்டுண்ட ஆத்மாவாக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா புண்ணியங்களுக்கான அந்த பலன்களையும் நாம் அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதனால்தான் சொர்க்கலோகம் அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நம்ம செல்கின்றோம். சோ அரசனே மிக உயர்ந்த கிரகமான பிரம்மலோகத்திற்கு செல்வது அல்லது வைகாசியர்கள் என்பவர்களின் விண்வெளியில் பிரயாணம் செய்வது போன்ற அஷ்ட சித்திகளை அடைவது
சோ அல்லது லட்சக்கணக்கில் உள்ள கிரகங்களில் ஏதேனும் ஒன்றில் ஒருவித சூழ்நிலையை விரும்புவது போன்ற முன்னேற்றமான ஜட இன்பங்களுக்குரிய ஆசையை யோகி வைத்திருப்பான் ஆயின், அதாவது இப்படிப்பட்ட, அதாவது சகசிராலிருந்து வெளியேறக்கூடிய அந்த யோகி அவனுடைய இன்டென்ஷன் எப்படி இருக்கணும்? ஒன்று பக்தியில வந்து போகணும், பகவானிடத்தில் செல்லணும், இல்லை தன்னுடைய பலன்களை எல்லாமே உயர் கிரகங்களுக்கு சென்று அங்கே சில காலம் தங்கணும். இது இந்த கிரகத்திலேயே நம்ம இவ்வளவு நன்மைகளை அடையணும், இவ்வளவு ஆசைகள், இவ்வளவு சொகுசா இருக்கணும், சோம்பேறித்தனமா நம்ம எல்லா செயல்களுமே ஈடுபடுகின்றோம் இல்லையா? சோ அது ஒரு பர்டிகுலர் இடத்துக்குள்ள போயிட்டு நல்லா ஒரு இயற்கையை ரசிக்கணும், நல்ல விஸ்தாரமான இடத்துல நம்ம வாழணும், இந்த மாதிரியான ஆசைகள் நமக்கு நிறைய உண்டு. சோ பேராசைகளே உண்டு. சோ இந்த பிரபஞ்சத்திலே நம்ம அவ்வளவு அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம். சொபஸ்டிகேட்டட் லைஃப், நல்ல சொகுசான வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் நாம. அப்படிப்பட்டவர்கள் மேல் உலகங்கள்ல இதை விட பன்மடங்கு சொகுசான வாழ்க்கையை வந்து வழங்கக்கூடியது. அங்க இன்னும் சோமபானம் இது எல்லாமே அருந்தி அங்க எல்லாமே புலனுகர்ச்சி எல்லாமே, அதாவது அங்க இருக்கக்கூடிய இதுக்கு வந்து சந்தோஷங்கள், அங்க இருக்கக்கூடிய வாழ்க்கை நிறைய பற்றி அந்த சூழ்நிலைக்கேற்றவாறு நம்ம அங்கேயும் போய் என்ஜாய்மெண்ட் தான் அப்படின்னு எடுத்து செல்லும் பொழுது நாம தவறி மீண்டும் இந்த உலகத்திற்கு கண்டிப்பாக வருவோம். எந்த காலம் வரைக்குமே நம்ம வந்து நம்மளுடைய சுயபுலன் திருப்திக்காகவே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ அந்த காலம் வரைக்குமே நாம இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடவில்லை என்பதை நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். சோ உயர்ந்த கிரக அமைப்புகளில் தாழ்ந்த கிரக அமைப்புகளில் உள்ளதை விட 1000 மடங்கு அதிகமான புலனின்ப வசதிகள் உண்டு. எஸ், அங்கேயும் வந்து உண்டு. மிக உயர்ந்த கிரக அமைப்புகள் பிரம்மலோகம் மற்றும் துருவலோகம் போன்ற கிரகங்களை கொண்டுள்ளன. இவை அனைத்தும் மகர்லோகத்திற்கு அப்பால் உள்ளன இல்லையா? மகர்லோகம், ஜனலோகம், இதற்கு மேலதான் இது வந்து பிரம்மலோகம். டாப் மோஸ்ட் லோகமே வந்து பாத்தீங்கன்னா பிரம்மலோகம். அக்கிரகங்களில் வசிப்பவர்கள் கூட அஷ்ட சித்திகளும் அற்புத சக்தியும் அளிக்கப்பட்டுள்ளது. இது பகவான் அந்த கிரகங்களில் வசிப்பவர்களுக்குரிய குவாலிட்டிஸா கொடுத்திருக்கார். சோ அப்படி இருக்கும்பொழுது அனிமா சித்தி என்பது நம்ம ஒரு அணுவை போல நம்ம சிறியதாகி நம்ம எந்த இடத்துல வேண்டுமெனாலும் மறைந்து விடலாம், மாறக்கூடிய அந்த சக்தி. சோ யாருடைய கண்களுக்குமே புலப்படாம. நெக்ஸ்ட் வந்து லகிமா சித்தி வந்து மென்மையான ஒரு இறகை விட லேசாக மாறுதல், நம்மளுடைய பாடியை வந்து வெரி லைட்டா எடுத்துட்டு போகக்கூடிய அந்த இது அனிமா, அதாவது லகிமா சித்தி. நெக்ஸ்ட் பிராப்தி சித்தி என்பது எங்கிருந்தாலும் அதை பெரும் சக்தி, அதாவது இருக்கிற இடத்துல இருந்தே நம்ம வந்து அதை அடையணும்னு நினைக்கும் பொழுது அந்த பிராப்தி சித்தியின் மூலியமாக அதை நம்மளால கொண்டு வர முடியும். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து மகிமா சித்தி, மிக கனமானதை விட கனமாக மாறுவது, அதாவது யாராலுமே அதை வந்து எடுக்க முடியாத அந்த சுச்சுவேஷனுக்கு எடுத்துட்டு வர்றது. ஈசித்வ சித்தி, அற்புதமான ஒன்றை தடையின்றி படைப்பது, அதாவது நம்ம கிரியேஷன் மாயையை படைக்கிற மாதிரி இதையும் நம்ம வந்து படைக்கலாம். விருப்பம் போல எதை வேண்டுமானாலும் அழிக்கும் சக்தி. சோ அழிக்கக்கூடிய சக்தி கூட இது உண்டு. அந்த காலத்துல அசுரர்கள் எல்லாருமே இந்த மாதிரியான சித்திகளை தான் வசியப்படுத்தி அவங்களால ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு டக்குன்னு போயிட முடியும். சோ எந்த உருவத்துக்கு வேண்டுமென்றாலும் மாறி விடுவார்கள். ஒரு ராட்சசி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அழகான பெண் உருவத்தையும் ஏற்கக்கூடிய அந்த இது உண்டு. இந்த மாதிரி உருவங்களை எல்லாம் மாற்றி செய்யக்கூடிய அந்த சக்தியும் உண்டு. விருப்பம் போல எதை வேண்டுமென்னாலும் அழிக்கக்கூடிய சக்தி. வசித்வ சித்தி, எல்லா ஜட வஸ்துக்களை கட்டுப்படுத்தும் சக்தி, அதாவது இந்த ஜட உலகத்தையே வந்து நம்மளால வந்து கட்டுப்படுத்தக்கூடிய அந்த சக்தி வந்து வருகின்றது. சில இதெல்லாமே இந்த வஸ்துக்கள் அவங்களுடைய கண்ட்ரோல்ல போய் நிற்கும். பிராகாமிய சித்தி, எந்த ஆசைகளையும் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய சித்தி சக்தியை பெற்றிருத்தல். காமாவசாயிதா சித்தி, மனம் போன்றவாறு ஆசைப்பட்ட வடிவத்தையும் உருவத்தையும் மேற்கொள்ளக்கூடிய சித்தி. இந்த சித்திகள் வந்து நம்ம வந்து தவறான வழியில உபயோகப்படுத்தக்கூடாது. அது எப்பவுமே வந்து அழிவு பாதைக்கு தான் எடுத்து செல்லும். நன்மையான பாதையில நம்ம வந்து நல்ல விஷயம், நல்ல பவர், when you are gaining some power, நமக்கு ஒரு பவர் கிடைக்குது, நம்ம செய்யக்கூடிய இந்த அதாவது யோகத்துல வந்து நமக்கு கிடைத்திருக்க பலனை வந்து நல்முறையில வந்து அந்த எல்லாமே இந்த லோகத்துல பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய நல்ல மார்க்கத்துக்கு நம்ம வந்து உபயோகப்படுத்தணும். சாந்தமாக வாழ வேண்டும். அந்த மாதிரி சூழ்நிலைக்கு தான் நம்ம அதை வந்து நல்ல அந்த சித்திகளை வந்து இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய ஜனங்களுக்கு வந்து நன்மையை பயக்கக்கூடிய விதத்துல வந்து நாம வந்து உபயோகப்படுத்தணும். இல்லை பகவானின் பக்தி தொண்டில் அதை வந்து சமர்ப்பித்து விட வேண்டும். ஏதாவது ஒண்ணு நம்ம செய்யணும். ஆனா அதை செய்யாமல் ஒரு யோகி நிலை பெறும் பொழுது பக்தியற்ற நிலை இருந்தா மீண்டும் அவர் இந்த பிரபஞ்சத்துல திரும்பி பிறப்பார். அதுதான் யோகத்தில் நிலை பெறாத ஒரு யோகி, அதாவது முழுமையடையாத யோகியை பற்றி நம்ம 5th சாப்டர்லயே நம்ம வந்து படிச்சிருக்கோம் பகவத்கீதையில. ஆனால் யார் ஒருவன் அந்த யோகத்தை பயின்று பக்தியில வந்து
நிறைவடைகின்றார்களோ அவர்கள் பகவான் திருத்தலத்தை சென்று சேர்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நாம வந்து படிச்சிருக்கோம். சோ இந்த உயர் கிரகங்களில் வசிப்பவர்கள் இத்தகுதிகள் அனைத்தும் இயற்கையின் வெகுமதிகளைப் போல சர்வசாதாரணமாயாகும். அதேதான் நான் சொன்னேன், நமக்கு எப்படி மனசு மற்றும் இந்த அறிவு வந்து சர்வசாதாரணமா இருக்கோ அதே மாதிரிதான் அங்க இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் சர்வசாதாரணமாக கிடைக்கக்கூடிய சித்திகள் தான். நொடி பொழுதில் ஒரு கிரகத்திலிருந்து வேற ஒரு கிரகத்துக்கும் அவங்களால வந்து பிரயாணம் செய்ய முடியும். ஆனா நம்மளால முடியுமா? நம்ம வந்து ஃபிளைட் எல்லாமே, அதாவது ஏரோப்ளேன் வந்து ரெடி பண்ணி அதை வந்து ஒரு மாதிரி டெஸ்டிங் எல்லாம் பண்ணி இது மேல பறக்கும் பொழுது எல்லா ப்ராப்ளம் இல்லாம எந்த ஒரு இஷ்யூ இல்லாம நல்லபடியா பறக்குமா? சோர்ஸ்ல இருந்து டெஸ்டினேஷன் ரீச் ஆகுமா? ஸோ நம்ம டெல்லி நம்ம வந்து கிளம்புறோம், பாம்பேக்கு வரணும்னாக்கா இப்ப கிளம்புறதுல இருந்து அடையிற வரைக்குமே எந்த கோளாறும் ஏற்படாதா? இது எல்லாமே டெஸ்டிங் பண்ணி தான் நம்ம வந்து அதுல உட்கார்றோம் இல்லையா? டைரக்டா அந்த விமானத்துல நம்ம உட்கார்றது கிடையாது. ஸோ ஆல்ரெடி சம் டெஸ்டிங் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு குவாலிட்டி டெஸ்ட் எல்லாம் முடிஞ்ச பிறகுதான் டைரக்டா லைவுக்கே அந்த மாதிரி விடுவாங்க. ஸோ ஏன்னா பல்லாயிரம், அதாவது எத்தனையோ பேருடைய உயிர்கள் வந்து தாங்கி செல்கின்றது அந்த விமானம். ஸோ தவறி விழுந்தா ஒரே ஒருத்தருடைய எலும்பு கூட நமக்கு கிடைக்காது. ஸோ அதனாலதான் இதெல்லாமே. ஆனா நம்மளால வந்து ஒரு இந்த க்ஷணத்துல இருந்து அந்த இடத்துக்கு போக முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆனால் பெரும் சமார்த்தியம் உடையவர்களால் அத்தகைய உயர் கிரகவாசிகள் அனைத்தும் மிக சுலபமாக செய்து விட முடியும். ஆனா பிரம்மலோகத்தில் இருப்பவர்களுக்கு அதெல்லாமே சர்வசாதாரணமாக இருக்கின்றது. சோ அத்தகைய கிரக அமைப்புகளில் உண்மையில் என்ன இருக்கிறது என்பதை அனுபவித்தறிய பௌதிகவாதி விரும்புவதால் நாம மெட்டீரியலிஸ்டிக் பாயிண்ட் ஆஃப் வியூல போகும்பொழுது மட்டும்தான் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தவறான வழியில வந்து உபயோகப்படுத்துகின்றோம். உலக அனுபவத்தை பெறும் ஆவல் உள்ளவர்கள் உலகம் முழுவதிலும் பிரயாணம் செய்கின்றோம் இல்லையா? நம்ம எல்லா இடங்களையுமே சுவிட்சர்லாந்து போகலாம், அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கெல்லாம், அதாவது ஜம்மு காஷ்மீர் போகலாம், இந்த மாதிரியான ஊட்டி போகலாம். இப்படி நமக்கு எல்லாமே உண்டு. ஒரு இடத்தையும் போய் நாம பார்க்கணும், ரசிக்கணும், அனுபவிக்கணும் அப்படிங்கறது எல்லாமே நமக்கு உண்டு. இயற்கையை ரசிக்கணும் அப்படின்னு எல்லாமே வந்து பௌதிகனுடைய பற்றுதல் தான். சோ அதாவது ஒரு ஸ்தலத்தின் மீது இருக்கக்கூடிய பற்றுதல் நமக்கு. சோ நாம இருக்கக்கூடிய இடத்திலே நம்ம வந்து பகவானுடைய ஸ்தலமாக மாற்றிக்கொள்ள முடியும். அது பக்தியில ஒன்றுதான் நம்ம செய்ய முடியும். ஆனா நம்ம வேற எல்லாமே வந்து நார்மலான நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே பௌதிகத்தோடு தான் சம்பந்தப்பட்டிருக்கின்றது. சோ தற்போதுள்ள பௌதிகமான மனதுடன் புலன்களுடன் அங்கு சென்று தனது ஆசையை சுலபமாக நிறைவேற்றிக் கொள்ள ஒரு யோகியால் முடியும். சோ யோகத்தில் நிலை பெற்ற யோகி அவனுடைய பௌதிக ஆசையில் அவன் சென்றிருந்தால் இத்தகைய உலகங்களுக்கு சென்று அந்த சித்திகளை அடைந்து அவனால வந்து அந்த எல்லாமே வந்து அனுபவிக்க முடியும். சோ ஜட உலகை அடக்கி ஆள வேண்டும் என்பதே பௌதிகத்தில் ஆழ்ந்துள்ள மனதின் முக்கிய விருப்பமாகும். எல்லாருக்குமே இந்த சின்ன குவாலிட்டி உண்டு இல்லையா? ஒரு வீட்டுல எடுத்துட்டா கூட வந்து அந்த வீட்டுல யாரோ ஒருத்தருக்கு வந்து எல்லாரும் தன்னுடைய வார்த்தையை தான் கேட்கணும். வீட்டுல இருக்கக்கூடிய எஜமானர் சொல்லக்கூடிய வார்த்தை வீட்டுல அனைவருமே கேட்பது என்பது நன்மைதான். ஆனா அதை தவிர்த்து வேறு ஒருத்தரும் வந்து என்னுடைய வார்த்தை தான் அவங்க கேட்கணும்னு நினைக்கக்கூடியது வந்து அது ஆளக்கூடிய அந்த இயல்பு நம்ம எல்லார்கிட்டயுமே உண்டு. சோ முடிஞ்சா நம்ம ஆள்கின்றோம், இல்லை என்றால் நம்ம வந்து சப்மிசிவா அடங்கி போய் விடுகின்றோம். எந்த இடத்துல முடியறதோ அந்த இடத்துல நம்ம போட்டு மிதிச்சிடுறோம் இல்லையா? சோ இந்த குணாதிசயம் நம்ம எல்லார்கிட்டயுமே உண்டு. சோ பேசிக்கா அடக்கி ஆள வேண்டும் என்ற அந்த மனோபாவம் ஒவ்வொரு மனிதனும் இருக்கின்றது. ஆனா அதை வந்து மடைமாற்றிக் கொள்ள வேண்டும். மாறாக பக்தன் ஒருவன் வந்து பரம அதிகாரியாகிய பகவானால் ஆளப்பட விரும்புகின்றான். இதுதான் பக்தனுடைய நோக்கமாகும். சோ அவனே வந்து பரம ஆளுநராகிய பகவானுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்ற உன்னதமான ஆசையை அவன் வந்து அபிவிருத்தி செய்து கொள்கின்றான். எனவே ஆன்மீக ராஜ்யத்தில் நுழைய அனுமதி பெறுவதற்கு இத்தகைய மன தூய்மை ஒருவன் பெற வேண்டும். பௌதீக மனதால் ஒருவன் பிரபஞ்சத்தில் உள்ள மிகச் சிறந்த கிரகத்தை அடைய முடியும். ஆனால் ஒருவரும் பகவானின் ராஜ்யத்திற்குள் நுழையவே முடியாது. சோ ஒரு யோகத்துல நிலை பெற்றவனும் அதை வந்து பக்தியில முடிக்காத வரைக்குமே அவன் இந்த மேலிருக்கக்கூடிய கிரகங்களுக்கு சென்றாலும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு அவன் வர வேண்டியவன் தான். பகவானுடைய இருப்பிடத்தை அவன் வந்து சென்று அடைய முடியாது. புலன்களை பகவானின் உன்னத அன்பு தொண்டில் முழுமையாக ஈடுபடுத்தும் பொழுது ஜட பாதிப்புகள் அவை கலங்கப்படுத்தப்படுவதற்கு வாய்ப்பே இல்லாமல் அமைகின்றது. இது பக்தனுக்கு. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் மல்லிகா மாதாஜி நீங்க வாசிங்க. யோகேஸ்வரனாம் கதிம் ஆஹூர் அந்தர் பஹிஸ்திரீ லோக்யா பவனாந்தர் ஆத்மனாம் நா கர்மபிஸ் தாம் கதிம் ஆப்னுவந்தி வித்யாதபோ யோக சமாதி பாஜாம். எஸ், வாசிங்க மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா. யோகேஸ்வரானாம் கதிம் ஆஹூர் அந்தர்
बहिस्त्रिलोक्या भवनान्तरात्मनां न कर्मभिस्तां गतिम् आप्नुवन्ति विद्या तपो योग समाधि பாஜாம் யோக ஈஸ்வரனாம். சிறந்த யோகிகள் அல்லது பக்தர்கள் கதீம் கதி ஆகு கூறப்படுகிறது. அந்த உள்ளே, பகி வெளியே, திரிலோக்கியா 3 கிரக அமைப்புகளில், பவன அந்த காற்றினுள், ஆத்மனாம் சூட்சும உடலின், ந என்றுமில்லை, கர்மபி பலநோக்கு செயல்களால், தாம் அந்த கதிம் வேகம், ஆப்னுவந்தி அடைய, வித்யா பக்தி தொண்டு, தப தவங்கள், யோக யோக சித்தி, சமாதி அறிவு, பாஜாம் உபசரிப்பவர்களின் மொழிபெயர்ப்பு. ஆன்மீகிகள் ஆன்மீக உடலில் அக்கறை கொண்டுள்ளனர். அதனால் அவர்களுடைய பக்தி தொண்டு, தவங்கள், யோக சக்தி மற்றும் உன்னத அறிவு ஆகியவற்றின் வலிமையால் ஜட உலகங்களின் உள்ளும் புறமும் நிபந்தனையற்ற முறையில் அவர்களால் இயங்க முடியும். கருமிகளால் அல்லது ஆழ்ந்த பௌதீகவிற்களால் எவ்வாறு ஒருபொழுதும் இயங்க முடியாது. பொருளுரை: இயந்திர வாகனங்களால் மற்ற கிரகங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற பௌதீக விஞ்ஞானிகளின் தீவிர முயற்சி பயனற்றதாகும். புண்ணிய கருமங்களால் ஒருவன் சொர்க்கலோகங்களை அடையலாம். ஆனால் அத்தகைய பௌதிக செயல்களால் சொர்க்கலோகம் அல்லது ஜனலோகத்துக்கும் அப்பால் செல்வதை அவன் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியாது. ஸ்தூல ஜட உடலோடு எந்த தொடர்பும் கொள்ளாத ஆன்மீகிகளால் ஜட உலகங்களுக்கு உள்ளும் புறமும் எங்கு வேண்டுமானாலும் நடமாட முடியும். ஜட உலகங்களில் உள்ள மகர்லோகம், ஜனஸ்லோகம், தபஸ்லோகம் மற்றும் சத்தியலோகம் ஆகிய கிரக அமைப்புகளில் அவர்கள் சஞ்சரிக்கின்றனர். மேலும் ஜட உலகங்களுக்கு அப்பால் வைகுண்ட லோகங்களிலும் விண்வெளி யாத்திரிகர்களாக அவர்கள் சஞ்சரிக்கின்றனர். நாரத முனிவர் அத்தகைய விண்வெளி சஞ்சாரிகளுக்கு ஓர் உதாரணம் ஆவார். மேலும் துர்வாச முனிவர் அத்தகைய சித்தர்களில் ஒருவர் ஆவார். பக்தி தொண்டு, தவங்கள், யோக சித்திகள் மற்றும் உன்னத அறிவு ஆகியவற்றின் வலிமையால் அனைவராலும் நாரத முனிவர் அல்லது துர்வாச முனிவரை போல் பிரயாணம் செய்ய முடியும். துர்வாச முனிவர் ஒரு ஆண்டிற்குள்ளேயே ஜடவெளியில் முழுமையாகவும் ஆன்மீக வெளியின் ஒரு பகுதியிலும் பிரயாணம் செய்தார் என்று கூறப்படுகிறது. ஆன்மீகிகள் வேகத்தை ஸ்தூல அல்லது சூட்சும பௌதிகவாதிகளால் என்றுமே அடைய முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யோகேஸ்வரானாம் கதிம் ஆஹுர் அந்தர் பஹிஸ்திரீ லோக்யா பவனாந்தர் ஆத்மனாம் நா கர்மபிஸ் தாம் கதிம் ஆப்னுவந்தி வித்யா தபோ யோக சமாதி பாஜாம். அதாவது இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது என்றால், ஆன்மீகிகள் ஆன்மீக உடலில் அக்கறை கொண்டுள்ளனர் இல்லையா. நமக்கு எல்லாமே ஸ்பிரிச்சுவல் பாடி தான் ரொம்ப முக்கியமே. எல்லா உயிர் வாழிகளுக்குமே முக்கியமானது ஸ்பிரிச்சுவல் பாடி. அதை பத்தி தான் நம்ம எப்பவுமே யோசிக்கணும். அதனால் அவர்களுடைய பக்தி தொண்டு, தவங்கள், யோக சித்தி மற்றும் உன்னத அறிவு ஆகியவற்றின் வலிமையால் ஜட உலகங்களில் உள்ளும் புறமும் நிபந்தனையற்ற முறையில் அவர்களால் இயங்க முடியும். அதாவது அஸ்ட்ரல் டிராவல்ஸ் எல்லாமே செய்வார்கள். யோகத்தில் நிலை பெற்றவர்கள் இந்த உடல் இங்கே இருந்தாலுமே அவர்களால் இந்த பிரபஞ்சத்தின் எந்த கோடியிலும் போயிட்டு வந்துருவாங்க. அஸ்ட்ரல் டிராவல்ஸ். கருமிகளால் அல்லது ஆழ்ந்த பௌதீகத்தால் அவர்கள் ஒருபொழுதும் இயங்க முடியாது. அதாவது கர்மீஸ், அதாவது ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ், அதாவது தன்னுடைய செய்யக்கூடிய அனைத்துமே தன்னுக்கு தான் லாபமா நினைக்கிறவங்களால இதை செய்யவே முடியாது. எந்திர வாகனங்கள் மற்றும் மற்ற கிரகங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற பௌதிக விஞ்ஞானிகள் தீவிர முயற்சி பயனற்றதாகும் இல்லையா. நம்ம ஒரு கிரகத்துக்கு போறதுக்கே எவ்வளவோ கோடி கணக்குல நம்ம செலவு செய்துதான் அந்த சேட்டலைட்டே நம்ம தயார்படுத்துகின்றோம். அந்த இடத்துல போய் ஆராய்ச்சி செய்யறதுக்கு எவ்வளவோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃப் எ கண்ட்ரி வில் பி மோர். ஆனா அதுல எல்லாருமே வெற்றி காண்கிறார்களா என்பது அது ஒரு பிக் கொஷின் மார்க் தான். சோ புண்ணிய கருமங்களால் ஒருவன் ஸ்வர்கலோகங்களை அடையலாம். இதுதான் முன்னாடி இருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது. சோ ஒருத்தருடைய புண்ணிய கர்மங்கள் ஒரு கருமியாக, அதாவது ஒரு கர்மயோகியாக இருப்பவனுக்கு அவன் சொர்க்கலோகத்தை அவனால அடைய முடியும். ஆனால் அத்தகைய பௌதீக செயல்களால் சொர்க்கலோகம் அல்லது ஜனலோகத்திற்கு அப்பால் செல்வதை அவன் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியாது. சோ கர்மிகள் சொர்க்கலோகம் அது ஜனலோகத்துக்கு தவிர வேற எங்கேயும் அவங்களால செல்ல முடியாது. ஸ்தூல ஜட உடலோடு எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளாத ஆன்மீகவாதிகள் ஜட உலகங்கள் உள்ளும் புறமும் எங்கு வேண்டுமென்னாலும் நடமாட முடியும். அதாவது இந்த ஸ்தூல உடல்
வந்து நம்ம கண்களுக்கு தெரிகின்றது. எல்லாரும் அத பிரத்யட்சமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுக்குள்ள இருக்கக்கூடிய முதல் உடல் வந்து எதுனாக்கா சூக்ஷ்மம், அதுக்குள்ளதான் நம்ம ஆன்மா, அதாவது ஸ்பிரிச்சுவல் பாடி இருக்கிறதே. இந்த ஸ்தூல சூக்ஷ்மத்தையே விடுத்து வெறும் ஆன்ம ரூபத்துல வந்து ஒரு யோகியால வந்து எல்லா இடத்துலயுமே, அதாவது அவருடைய இது வந்து எந்த பௌதிக லாபத்தையுமே கொள்ளாமல் அவருடைய இயல்பு இருக்குமானால் அவர்களால் வந்து எங்கு வேண்டும் என்றாலும் அந்த ஆன்மீக உருவத்துல வந்து செல்ல முடியும். ஜட உலகங்களில் உள்ள மகர்லோகம் இருக்கு, ஜனலோகம் இருக்கு, தப்போலோகம் இருக்கு மற்றும் சத்தியலோகம் என்பது இருக்கின்றது. ஆகிய கிரகங்கள் அமைப்புகள் அவர்கள் சஞ்சரிக்கின்றனர். இவங்க எல்லாம் இந்த லோகத்துக்கு போறாங்க. ஆனா கர்மிகள் வந்து சொர்க்கலோகம் மட்டும் செல்கின்றார்கள். சொர்க்கலோகம் அல்லது ஜனலோகத்திற்கு செல்கிறார்கள். அதாவது நம்ம மூதாதையர்கள் இருக்கக்கூடிய லோகங்களுக்கு செல்கின்றார்கள். சோ இறக்கும் பொழுது நம்ம மூதாதையர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு செல்லணும்னு நினைச்சோம்னாக்கா நாம அந்த இடத்துக்கு செல்கின்றோம். சோ நம்ம எல்லாமே மரணிக்கும் பொழுது நம்மளுடைய மனது எதை நினைக்கின்றதோ அதுவாக தான் நாம ஆகுவோம் அப்படிங்கிறது அது உறுதி. பகவான் ஆல்ரெடி பகவத்கீதையில சொல்லியிருக்கார். சோ எவ்வாறு ஒருத்தர் அந்தந்த லோகத்திற்கு போகின்றார்கள் என்றால் அந்த நினைப்பை வந்து நாம வந்து ஏற்படுத்துறதுக்கான பலன்களை கர்மங்களை நாம செய்திருப்போம். அதற்கேற்றவாறுதான் நம்மளுடைய நினைவும் வந்து அந்த சமயத்துக்கு வரும். சோ எதன் மேல் நம்மளுடைய பற்றை நாம வளர்த்திருக்கின்றோமோ அதனுடைய வெளிப்பாடு நம்ம மரணத்தின் போது நமக்கு கண்டிப்பாக வந்துவிடும். சோ நாம வந்து வைகுண்டத்திற்கு போகணும்னு நம்ம மனசுல மனசுல பதிந்திருந்தால் கண்டிப்பாக வைகுண்டத்திற்கு செல்வோம். ஏன்னா அதற்கான பலன்களையும் நம்ம வந்து புண்ணிய கர்மங்களை எல்லாம் நாம செய்திருப்போம். அப்பொழுதுதான் நமக்கு அந்த எண்ணம் கூட வரும். சோ ஜனஸ்லோகம், தபஸ்லோகம் மற்றும் சத்தியலோகம் ஆகிய கிரக அமைப்புகள் அவர்கள் சஞ்சரிக்கின்றனர். மேலும் ஜட உலகங்களுக்கு அப்பால் வைகுண்ட லோகங்கள் உண்டு இல்லையா? அதாவது ஒரு அண்டத்திற்கு மேலதான் விரஜாரிவரை தாண்டிதான் அந்த வைகுண்ட லோகம். அந்த வைகுண்ட லோகங்களிலும் விண்வெளி யாத்ரீகர்களாக அவர்கள் சஞ்சரிக்கின்றனர், அதாவது பிரயாணிகளாக. சோ தேவரிஷியான நாரத மகரிஷியும் சரி, அதே மாதிரி துர்வாச முனிவருக்கும் இந்த சித்திகள் உண்டு என்பது நம்ம நிறைய நம்மளுடைய இதுல படிக்கும் பொழுதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். நாரதர் எங்க வேண்டுமென்னாலும் செல்வார் நினைத்த மாத்திரத்தில். சோ அவருடைய இது வந்து ஹீஸ் அ எலிவேட்டட் சோல் இல்லையா, விடுதலை அடைந்த ஆத்மா. சோ பகவானுடைய பக்தர். சோ எங்கு வேண்டும் என்றாலுமே அவர் வந்து செல்வார். உன்னத அறிவு ஆகியவற்றின் வலிமையால் அனைவராலும் நாரத முனிவர் மற்றும் துர்வாச முனிவரை போல பிரயாணம் நாம கூட செய்ய முடியும். ஆனா அதற்கேற்ற பக்தி நிலையை நாம வந்து அடையணும். துர்வாச முனிவர் ஒரு ஆண்டிற்குள்ளேயே 1 இயர்க்குள்ள ஜட உலகள் இந்த முழுவதுமே அவர் பிரயாணம் மேற்கொண்டு ஆன்மீக உலகத்தினுடைய பகுதியையும் வந்து பிரயாணம் செய்கின்றார் என்று கூறப்படுகின்றது. ஆன்மீகங்களின் வேகத்தை ஸ்தூல சூக்ஷ்ம உடல் பௌதிகளால் என்றுமே அடைய முடியாது, நம்மளால முடியாது. அது வந்து ஆத்ம ரூபத்துல வந்து சஞ்சாரிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. சோ இந்த ஸ்தூலமும் சூக்ஷ்மம் இருக்கிற வரைக்கும் நம்ம இந்த உலகத்துல மட்டும்தான் நம்மளால சஞ்சாரிக்க முடியும். சோ அதனால இந்த ஸ்தூல சூக்ஷ்மத்தையும் நாம் இங்கேயே விடணும். விட்டாதான் நம்ம வந்து ஆன்மீக உலகத்திற்கு செல்ல முடியும். சோ இந்த இதோட நான்